सुदे देवी प्रणामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवा गोब्रह्मण्यहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महाभदन्ताय कृष्ण प्रदाय दे कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरव विशेष नमः। गुरुवे गौरव चंद्राय राधिकाय तदाले कृष्णाय कृष्ण भक्ताय दत्ताय नमो नमः। विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमद् भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्तुते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्वैश्य शून्यवादी पाश्चात्य देशतारिणी पंचतत्वमहं कृष्णं भक्तरूप स्वरूपं भक्त अवतारं भक्ताद्यं नमामि भक्त शक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरव भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा மாதாஜி. வந்தவருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஓகேங்களா? சரி, இப்போ நாம 3ஆவது அத்தியாயத்துல எந்த இடத்துல பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்றது 4ஆவது அத்தியாயமா? ஓகே, 4ஆவது அத்தியாயத்துல நம்ம எங்க பார்த்துட்டு இருக்கோம்ன்றது ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்துட்டு நம்ம தொடங்கலாம். ஹரே கிருஷ்ணா. இதுல மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 42 ஸ்லோகம் தான் இது இந்த அத்தியாயத்துல. அதாவது ரொம்ப ஞானம் கொடுக்குற விஷயம் இந்த அத்தியாயத்தில் நிறைய இருக்கு. நம்ம ஏற்கனவே பிரம்மாவுடைய லைஃப் பார்த்தோம், அதை விட இந்த பூமிக்காரோட லைஃப் பார்த்தோம், பிரம்மாவுடைய படைப்புலாம் வேற நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? நித்தியமான கல்வி பகவான் கொடுக்குறார் 1லேருந்து 10வது பதம் வரைக்கும். இந்த ஞானத்தை யாரால பெற முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நண்பர், பக்தன், தகுந்த வினாக்களை கேட்கிறவங்க, அதே மாதிரி கட்டளையை பின்பற்றுதல் அப்படின்றத இந்த 4 சாராம்சம் மூலியமா தான் இதை அறிய முடியும் அப்படின்ற. யாரிடமிருந்து பெறுவதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கீகரிக்கப்பட்ட குருசீல பரம்பரையிலிருந்து. எதை பற்றியது அப்படின்னா, கடவுள் எப்பொழுது அவதரிக்கிறார், பகவான் எப்பொழுது அவதரிக்கிறார், கடவுள் அவதரிப்பான காரணம் என்ன, அந்த அறிவை பெறுவதால் என்ன பயன் அப்படின்ற 3 சாராம்சம் மூலியமாக நாமும் இதை பார்க்க போறோம். இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து 6 ஸ்லோகம் பார்த்தாச்சு. இப்போ 7வது ஸ்லோகம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்கணும் இல்லைங்களா? பகவான் கிருஷ்ணர் தவறான கருத்துக்களை அகற்றுகிறார். 15 வரைக்கும் பார்க்க போறோம், 11லேருந்து. அதேமாதிரி 16லேருந்து 24 வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவர் சொல்ல வேண்டியது என்ன, செயல்களினோட விளைவுகள்னு அகற்றுதல். நம்ம என்ன மாதிரி செயல்படணும், அதுல இருந்து எப்படி நம்ம வெளியே வரணும் அப்படின்றது கர்மா, அகர்மா, விகர்மா, இந்த 3 பத்தி நம்ம சொல்ல போறாரு. கர்மான்றது பகவானை வணங்குவாங்க, அதே மாதிரி பணமும் சம்பாதிப்பாங்க. கர்மா அவங்களுக்கு எல்லாம் கர்மிகள் அப்படின்னு சொல்லப்படுது. அகர்மான்றவங்க அதாவது சனாதன தர்மத்தை, அதாவது சனாதன தர்மம் சொல்றதோட சுத்த சத்துவத்துல செயல்படுறவங்க தான் வந்து அகர்மா. அகர்மான்றது பகவான், அதாவது வேதங்கள் மூலியமா அவங்க அதை இது கொண்டு போவாங்க, அவங்களோட செயலை கொண்டு போவாங்க. விகர்மான்றது செய்யக்கூடாத செயல், நம்ம அதாவது மனித குலத்துக்கே செய்யக்கூடாத செயலை செய்யறவங்க வந்து விகர்மா. நாத்திகவாதிகள் அந்த மாதிரி பேசுறவங்க அது மாதிரி விகர்மா. அதே மாதிரி யாகங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா, மிக உயர்ந்த யாகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவானுடைய ஹரிநாமத்தை சொல்றது, சாஸ்திரங்களை படிக்கிறது, புலன்களை கட்டுப்படுத்துது அப்படின்ற சாராம்சம். நம்ம போன அத்தியாயத்துல பார்த்த லாஸ்ட்ல படிச்சோம் இல்லைங்களா, காமத்தை எப்படி நம்ம இது பண்ணோம், அது மாதிரி புலன்களை கண்ட்ரோல் பண்றதை பத்தி இந்த அத்தியாயத்துல ரொம்ப விளக்குறார். இதுல 25லேருந்து 42வது பதம், யாகத்தின் கற்பிக்கும் ஆசிரியர் திறனும் குற நலம் அப்படின்னு பார்க்க போறோம். இன்னைக்கு 7வது பார்த்து வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டியிருக்கு. 7வது ஸ்லோகம் படிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏழாவது ஸ்லோகம் படிக்கலாம் மாதாஜி. யதா யதா ஹி தர்மஸ்ய க்ளானிர்பவதி பாரத அப்யுத்தானாமதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யஹம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எப்பொழுதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகிறதோ பரதகுல வென்றலே அப்பொழுதெல்லாம் நான் தோன்றுகிறேன் அப்படின்னு. ஏன்னா இது வந்து ரொம்ப அழகான ஸ்லோகம், இது எல்லாரும் தெரிஞ்சுக்கிற ஸ்லோகம் தான், தெரிஞ்சிருக்கோம் இந்த ஸ்லோகம். பகவான் எப்பெல்லாம் அவதாரம் கொடுக்குறாரு பார்த்தீங்கன்னா, அதர்மம் எப்பெல்லாம் வருதோ, இப்போ பார்த்தீங்கன்னா பூமி தாயார், அப்புறம் வந்து பிரம்மா, எல்லா தேவர்களும் போய் பகவான் கிட்ட முறையிட்டனால்தான் பூமி கடவுளான கிருஷ்ணரே டைரக்டா வர்றார். இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு சகாக்கள் மூலியமா அவதாரம் எடுப்பார், அவதாரம் எடுத்து அது பூர்த்தி செய்வார். ஆனா இப்போ வந்து பகவானே டைரக்டா வர்றார். அதனாலதான் இந்த இடத்துல வந்து நாம இந்த மகாபாரத காவியத்துல உருவாக்கி அதுல வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதையை திருப்பி உபதேசம் பண்றார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இதுல வந்து
ஏன் அவர் தோன்றார் அப்படின்னா அவருடைய கடமை அது. அவருடைய கடமை அவரு செவ்வனே செய்கிறார். பகவான் எப்பொழுது தோன்றுகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருடைய மகத்துவம் பாருங்க. மகத்துவத்துல பாத்தீங்கன்னா சொல்லிட்டே போலாம். அவருடைய மகத்துவம் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அவருடைய மகத்துவம் நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ ஒரு ஒரு ஸ்டோரி மூலியமா ஒருத்தரை வந்து ஒரு கதை மூலியமா சொல்லி இந்த கதையை சொன்னா அவங்களுக்கு புரியும் அப்படின்ற மாதிரி கொண்டு போறோம் இல்லைங்களா? ஒரு கிளாஸ் கொண்டு போவாங்க. சோ அது மாதிரி இவருடைய மகத்துவத்தை வந்து நம்ம பேச ஆரம்பிச்சோன்னு வச்சுங்களேன், புரியாத விஷயம் கூட புரியும். பக்தி இல்லாதவங்க கூட பக்தி வந்துருவாங்க. சோ அந்த மாதிரி ஒரு பகவானுடைய அவருடைய லீலைகள், அவருடைய வைபவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி கடவுள் மட்டுமே தர்மத்தை உருவாக்க முடியும். பகவானை மட்டும்தான் உருவாக்க முடியும். நம்மளால உருவாக்க முடியாது. நாமளும் நிறைய முயற்சி பண்ணுவோம். தர்மம்னா என்ன, கடமைனா நமக்கு தெரியாம இருக்கும். நம்ம எல்லாம் கடமை தான் செஞ்சுட்டு இருக்கோமே தவிர தர்மம் செய்யல. நம்ம எல்லாருமே அதை நல்லா புரிஞ்சுக்கணும். தர்மன்றது வந்து பாருங்க எதிர்பார்ப்பு இல்லாம செய்யறதுதான் தர்மம். எதிர்பார்ப்பு இல்லாம எல்லா விஷயத்திலுமே எதிர்பார்ப்பே இருக்கக்கூடாது. பகவானுக்கு பக்தி கொடுக்கணும், எதிர்பார்ப்பு கூடாது. சில பேர் எல்லாம் கோயிலுக்கு போனா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? பகவானுடைய பிரார்த்தம் பண்ணணும் அப்படின்றது கோயிலுக்கு போவாங்க. கோயிலுக்கு போய் சொல்லுவாங்க. அது வந்து கடமையில தான் போய் முடியுமே தவிர தர்மத்துல முடியாது. தர்மம் சொல்றது பாத்தீங்கன்னா எதிர்பார்ப்பு இல்லாம சேவை செய்யறது தான் தர்மம். அதான் நம்முடைய தல தர்மம். நம்மளுடைய தர்மம் அதுதான். இது வந்து நம்ம எதிர்பார்த்து செய்யறது நம்ம கடமை. இப்ப நாம வந்து 2 குழந்தைய பெற்று வச்சுக்கணும். அந்த குழந்தைய நல்லபடியா வளர்க்கணுன்றது கடமை அது. தர்மம்னா அப்ப அந்த அதுவும் தர்மத்துல வரும். எப்படி வரும்னா எதிர்பார்ப்பு இல்லாம செய்யறது. பிள்ளைகளை வளர்க்கறது மாத்திரம் இல்லாம அவங்ககிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்ப்பு இல்லாம நம்மளுடைய இது செய்யறது அதுதான் உண்மையான தர்மம். அந்த தர்மத்தை யாரு ஃபாலோ பண்றாங்களோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சாத்வீகமா செயல்படுறது. யாருடைய எதிர்பார்ப்பு இல்லாம தன்னுடைய சுயமா சிந்திச்சு அவங்க செயல்படுவாங்க. பகவான் மேல நம்பிக்கை வச்சு செய்யறாங்க இல்லையா? அதுதான் அந்த தர்மத்தை யாரு உருவாக்க முடியும்னா பகவானால மட்டும்தான் உருவாக்க முடியும். நம்மளால உருவாக்க முடியும். பட் ஆனா நம்ம ரொம்ப கடுமையா அது எஃபோர்ட். அதுதான் வேதங்களே சொல்றாரு பகவான். வேதங்களே ரொம்ப அழகா சொல்றாரு இல்லைங்களா? அது ஒண்ணு. அதாவது அவதாரத்தின் நோக்கம் என்ன, உண்மை என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். உண்மையான நோக்கம் என்ன? அதர்மத்தை அழிக்கணும், தர்மத்தை நிலைநாட்டணும். இதுதான் பகவானுடைய குறிக்கோள். அவருடைய கடமையும் அதுதான், அவருடைய தர்மமும் அதுதான் இல்லைங்களா? அதான் அவதாரத்தின் நோக்கம் வந்து உண்மையதான். இப்ப நான் வந்து இந்த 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 இப்போ வந்து இந்த அகல பாரதத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குது. மதம் நிறைய தோன்றிடுச்சு. ஏகப்பட்ட மதம் இருக்கு, ஏகப்பட்ட கலாச்சாரம் இருக்கு. இது சரியில்லை, நான் அழிச்சிட போறேன், அதை பண்றேன். யாருமே செய்ய முடியாது. பகவானால மட்டும்தான் இந்த இதை செய்ய முடியும் இல்லைங்களா? அங்கங்க பாம்பு வைக்கலாம், ஆளால கொல்லலாம், அவ்வளவுதான் செய்ய முடியும். அந்த லோகத்தை அழிக்க முடியும் பார்த்தா அழிக்க முடியாது இல்லைங்களா? அது பகவானால மட்டும்தான் முடியும். அதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இது எதுக்கு சொல்ல வர்றதுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நாடு ரொம்ப குட்டிச்சரா போயிருக்குது, இவங்க சரியில்லை, அவங்க சரியில்லை, நாம அதை சொல்லணும் அவசியமே இல்லை. அது பகவானுக்கு தெரியும் அவர் என்ன செய்யணும். நம்மளுடைய தர்மம் என்ன, நம்மளுடைய கடமை என்ன, அது மாட்டும் நம்ம செய்யணும். அவ்வளவுதான். நம்முடைய கடமை என்ன? ஓட்டு போட சொல்றாங்களா? சரி, ஓகே, இவனை தேர்ந்தெடுக்கணுமா, இவனை தேர்ந்தெடுக்கணும், இவனை பண்ணுமா, இவன் நல்லா பண்றானா, நாலு பண்றானா அப்படின்னு பார்த்து ஓட்டு போடுறது தான் நம்ம தர்மம். நம்ம கடமை என்ன? அதை முடிச்சுட்டு வந்துடணும். அவ்வளவுதான். அதோட நம்ம வேலையை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடணும். மற்றதை பகவான் பார்த்துப்பாரு. அந்த பக்குவத்தில் நாம இருக்கணும். இல்ல நாம எல்லாத்துலயும் நாம ஒழுங்கா நம்முடைய தர்மத்தை ஒழுங்கா செய்ய முடியாது. ஏன்னா எதுவுமே எல்லாம் சரியில்லை. அது கலிகாலத்துல வந்து அப்படிதான் போயிட்டு இருக்கும் இல்லைங்களா? சரி, இது நமது உள்ளார்ந்த இயல்பு, இயற்கை, நம்பிக்கை மாறுவதால் மாறாதது மனிதனின் உண்மையான தர்மம் பரமபுருஷ பகவானுக்கு சேவை செய்யுதல். நம்முடைய தர்மம் என்னன்னு பாத்தீங்கன்னா பகவானுக்கு சேவை செய்தான், கடமை கிடையாது. பகவானுக்கு கடமை செய்யறவங்க வந்து கர்மிகள், சாதாரண கர்மிகள். ஆபீஸ் வேலை பார்ப்பாங்க, போய் கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. அது அவங்க கடமை தான் செய்யறாங்க, தர்மம் செய்யல சரிங்களா? ஏன்னா பகவான் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அனுகிரகத்துக்காக தான் நான் கோயிலுக்கே வரேன், அவர் அனுகிரகத்துக்காக தான் நான் வந்து இதுவே பண்றேன் அப்படின்வாங்க. அப்போ பகவான் அனுகிரகம் வந்து நமக்கு மாத்திரம் கிடையாது, 84 லட்சம் உயிர்வாழிகளுக்கும் பகவான் அனுகிரகம் உண்டு. எல்லாமே பகவானுடைய அம்சம் தான், நாம மட்டும் கிடையாது. நான் நல்லவனா இருக்கேன், நான் பகவானுக்கு பக்தி கொடுக்குறேன், நிறைய பேருக்கு நான் வந்து என்னால முடிஞ்சு ஹெல்ப் பண்றேன், அதனால எனக்கு வந்து ரொம்ப இது பண்ணுவாரு, அதெல்லாம் கிடையாது. கெட்டவங்களுக்கும் பகவான் தான் ஹெல்ப் பண்றார், நல்லவங்களுக்கும் பகவான் தான் ஹெல்ப் பண்றார். அவன் கர்மத்துக்கு தகுந்த மாதிரி செய்யறான். உன் கடமையை செய்யறியா, தர்மத்தை பண்றியா? தர்மத்தை மட்டும் தான் நம்ம பண்ணணும். தர்மன்ற எதிர்பார்ப்பு இல்லாம செய்தான். கடமையை செய்யறது வந்து பாத்தீங்கன்னா அது பந்தப்படும். இதுதான் ஒண்ணு முக்கியமா. அதுதான் தான தர்மத்துக்கும் ஒரு வித்தியாசம் சொல்லுவாங்க. தானம் வந்து என்ன பண்ணும்னா நம்மளை பந்தப்படுத்தும் நம்மள. தர்மம் வந்து நம்மளை தர்மம்ன்றது எதிர்பார்ப்பு எல்லாம் கொடுக்கறதுதான் தர்மம். தானம் சொல்றது வந்து பார்த்தா எதிர்பார்த்து கொடுக்கறதுதான் தானம். தானத்துக்கும் தர்மத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அது ரொம்ப நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது.
சில பேர் சொல்லுவாங்க பக்தி நான் பகவானுக்கு கொடுத்துருக்கிறேன், 24 மணி நேரம் கொடுத்துருக்கிறேன், அவரு அனுகிரகம் கிடைக்குது நான் பண்ணிட்டு இருக்கேன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம ரசோகுணம் போயிட்டோம், சத்துவத்துல ரசோகுணம் போயிட்டோம். பகவானுக்கிட்டே எதிர்பார்க்கணும் போது அப்ப அது என்ன குணம்? அது ரசோகுணம். அது பகவான்கிட்ட எதிர்பார்க்கவே கூடாது. நம்ம நம்முடைய தர்மம் என்ன? பகவானுக்கு சேவை பண்ணணும், எதிர்பார்ப்பு இல்லாம பகவானை சேவை பண்ணணும். அதுதான் பகவத்கீதை எல்லா இடத்துலயும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா பகவத்கீதை உபதேசம் பண்றவங்களே தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. உபதேசம் பண்றவங்களே தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம பகவான்கிட்ட எதிர்பார்க்கவே கூடாது. நம்முடைய தர்மத்தை நாம செய்கிறோம். எதிர்பார்த்தாங்கன்னா அவங்க கடமையை மட்டும்தான் செய்யறாங்க. அது கடமை என்ன ஆகும்? சத்துவகுணம், சத்துவகுணத்துல வரும். அதே ரசோகுணத்திலையும் போவாங்க, அதே தமோ குணத்திலையும் போவாங்க இல்லைங்களா? அப்போ நம்பிக்கை இல்லாம போகும்போது என்ன ஆகும்னா ரசகுணம் போயிடுவாங்க இல்லைங்களா? அது இயல்பு. அது ஏன்னா அந்த முக்குணங்களை சார்ந்துட்டாங்க, மாயத்துல போயிட்டாங்க இல்லைங்களா? அப்போ அதுதான் சொல்றேன், இது நமது உள்ளார்ந்த இயல்பு. இயற்கை நம்பிக்கை மாறுவதால் மாறாதது அப்படின்னு சொல்றது. மாறுவதால் மாறாதது. மனிதன் உண்மையான தர்மம் என்ன? பரமபுருஷ பகவானுக்கு நாம நித்திய சேவனாக இருக்கிறதா நம்மளுடைய தர்மமே இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ பகவானால் மட்டுமே தர்மத்தை உருவாக்க முடியும். தர்மத்தை யார் உருவாக்க முடியும்? பகவானால மட்டும்தான் உண்டு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்ப அவதாரத்தின் பற்றிய உண்மைகள் என்ன அப்படின்னா, அவதாரின் நோக்கம் என்ன? அதர்மத்தை அழிக்கணும். சாஸ்திரத்தில் குறிப்பு இருக்கும். என்ன இருக்கும்? பகவான் எப்பவுமே ஒரு அவதாரம் எடுக்கிறாருன்னா கண்டிப்பாக குறிப்பிடும். இப்ப கலியுகம் 4,32,000 வருடங்கள் இருக்கு. அப்போ கலியுகமும் முடிகிற ஸ்டேஜ்ல பகவான் கல்கி பகவான் அவதாரம் எடுப்பார்ன்றது கோடான கோடி வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்டிருக்கு. இந்த பிரபஞ்சம் எப்ப அழிக்கப்படும்ன்றதையும் சொல்லியாச்சு வேதங்கள் மூலியமா. ஒருத்தன் அணுகுண்டு போட்டா உலகமே அழிஞ்சிடும் சொல்றான். அது யாரால முடியும்? மனுஷனால முடியுமா? முடியவே முடியாது. அதுக்கு பகவானால மட்டும்தான் முடியும். என்னதான் நீங்க எவ்வளவு பெரிய ஆயுதங்களை உருவாக்குனாலும் சரி, பகவான் நடிச்சாதான் முடியும் இல்லைங்களா? அப்ப சாஸ்திரத்துல குறிப்பு இருக்கு, பகவான் எப்ப அவதாரம் எடுக்க போறன்றது குறிப்பு இருக்கு. எந்த இடத்தில் தோன்றலாம்ன்றதையும் பகவான் ரொம்ப அழகா தீர்மானிக்கிறார். அதே மாதிரி மக்களுடைய நிலைக்கு ஏற்றால் போல செய்தி. இப்ப நம்மளுடைய செய்தி பார்த்தீங்கன்னா, மக்களுடைய செய்தி பார்த்தீங்கன்னா, பகவான் இங்க வராரு, இவரு இந்த ரூபத்துல வர போறாரு, அந்த ரூபத்துல வர போறாருன்னு கற்பனையில சொல்லிட்டு இருப்பாங்க. மனித ரூபத்துல வராரு, இந்த ரூபத்துல வராரு அப்படின்றத அது மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா? சாஸ்திரத்துல ரொம்ப அழகா சொல்லப்படும் எப்பெல்லாம் பகவான் அவதாரம் எடுப்பான்றது ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி பொதுவான நோக்கம் இறைவனுக்கு வழிகாட்டுதல், இறைவனருக்கு வழிகாட்டுதல் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ண மட்டாஜி 8வது பதம். परित्राणाय साधूनां विनाशाय सदुष्कृतां धर्म संस्थापनार्थाय संभवामि युगे युगे. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா, பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து, அதாவது தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுகிறேன் என்றார் பகவான். ஒரு யுகத்தையும் தோன்றுகிறார் பகவான். பார்த்தீங்கன்னா முதல் யுகத்துல பிரகலாத மகாராஜாவை அவர் அவ்வளவு சித்திரவதை பண்றாங்க. அவர் பிரகலாத மகாராஜாவை பண்ணதுனால என்ன பண்ணுறது? இரணியனை கொள்றார், இரணியகசிப்பு கொள்றார் பகவான். அவதாரம் ஆவேச அவதாரம் எடுக்கிறார். இதுக்கு அப்புறமா பரசுராமர் அவதாரம் எடுக்கிறார் இல்லைங்களா? பரசுராமர் அவதாரம் எடுத்தார், ஆவேச அவதாரம் எடுத்தார், சாந்தமான அவதார், ராமபிரான் அவதாரம் எடுத்தார். கிருஷ்ண பரமாத்மா சூழ்ச்சியாலே அழிக்கணுன்றது தர்மம், அந்த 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 அவதாரம் எடுக்கிறார். கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் எடுக்கிறார். ஏகப்பட்ட அவதாரம் பகவான் எடுக்கிறார். அந்தந்த யுகத்துக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக பகவான் எடுக்கிறார் இல்லைங்களா? அதுதான் நம்ம சொன்னோம். எதுக்காக கேட்கிறாரு? எல்லாம் யாருக்காக? பக்தர்களுக்கு தான். பக்தர்கள் யாரு? பகவானுடைய அம்சம். நம்ம எல்லாமே பகவானுடைய அம்சம். பக்தர்களை காக்கிறார். இப்ப பாத்தீங்கன்னா நம்முடைய யாரெல்லாம் நீங்க பிருந்தாவனம் போயிருக்கிறீங்க? லைஃப்ல ஒரு ட்ரிப்பாவது பிருந்தாவனம் போங்க. பிருந்தாவனம் போனா மட்டும் பத்தாது, அங்க உள்ள நம்மளுடைய கோவர்த்தன மலையை பகவான் தூக்கி வச்ச மலையை போய் பாருங்க. மதுரால தானே இருக்கு இல்லையா? அது என்ன மாதாஜி? அந்த நந்தவனம் மதுரால தானே இருக்கு இல்லையா? ஆமா ஆமா ஆமா. நான் மதுரால அந்த நந்தவனம் மட்டும் பார்த்திருக்கேன். ஓஹோ, நதுவனம். சரி, அது 12 மொத்தம் பாத்தீங்கன்னா 12 வனம் இருக்குது மாதாஜி. 12, அதாவது கோபர்கள் இருக்காங்க, கோபியர். அது பாத்தீங்கன்னா ஒரு வனம் இருக்கு. அந்த 12 யமுனைக்கு இந்த சைட்ல 7, அந்த சைட்ல 5 இருக்கு வனம். ஒரு நாள் கொஞ்ச நேரம் தான் அந்த டூர்ல கூட்டு போனாங்க, அதனால அந்த பிருந்தாவனம் மட்டும் காட்டிட்டு கூட்டு வந்துட்டாங்க. ஓஹோ, அது பிருந்தாவனம் எல்லாம் ஒரு நாள் இல்ல ஒரு வருஷம்னாலும் பார்க்க முடியாது மாதாஜி.
அவ்வளவு கோவில் இருக்கு. அவ்வளவு கோவிலை இடிச்சு தள்ளினாங்க முகலாயர் பேரரசுகள். அப்படி இடிச்சு தள்ளி கூட பாத்தீங்கன்னா கூட இன்னும் கோயில் 5000 கோயில் மேல கிடக்கு. ஒரே ஒரு கோயிலுக்கு மட்டும் கூட்டு போனாங்க, கோயிலுக்கும் நந்தவனத்துக்கும் கூட்டு போனாங்க. அந்த அதாவது அந்த இவ்வளவு கோயில் இடிச்சு தரமட்டமாக்கினாங்க அந்த முகலாயர்கள். அப்படி இருந்த போல இன்னைக்கும் 5000 கோயில் மேல இன்னும் நிலைச்சு நிக்குது. ஏன்னா அவ்வளவு கோயில்கள் இருந்தது. நம்ம காஞ்சிபுரத்துக்கு அடுத்தது எந்த ஊருன்னா பிருந்தாவனம் தான், மதுரா தான். மதுரா தான் அவ்வளவு கோயில் பண்ண இடம். அவ்வளவு அற்புதமான இடம் அது. அவ்வளவு அற்புதமான இடம் அது. அந்த இடத்துல பண்ண கோவர்த்தன மலைய அங்க நீங்க சுத்தி வாங்கலேன். ஐயோ, அந்த மாதிரி நம்மளுடைய திருவண்ணாமலையில இருக்கிற அந்த அருணாச்சலேஸ்வரர் அந்த மலையை சுத்தி வர மாதிரி தான் இருக்கும் அந்த மலை. ஆனா இது ரொம்ப சின்ன மலை பார்க்கறதுக்கு. ஏன்னா வருஷங்களாக இந்த மலை சுருங்கிட்டே வருதுன்றது பகவானுடைய கோட்பாடு. அது பகவானே சொல்லியிருக்கிறார். இந்த மலை ஒரு இந்த மலை எப்போ தர மட்டத்துக்கு வருதோ அப்போ உலகம் அழியுன்றது சொல்லியிருக்காரு பகவான். உலகம் அழியுன்னா அவரு அவதாரம் எடுப்பார். அதர்மம் அதிகமாயிடும் அவதாரம் எடுப்பார். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அந்த மலையில அந்த அவ்வளவு நல்லா இருக்கும், காட்சி கொடுக்கும். இன்னைக்கும் 1000 தேவர்கள், எல்லா தேவர்களும் அந்த மலையில இது பண்ணுவாங்க. இந்திர பகவான் பாத்தீங்கன்னா மாசத்துக்கு ஒரு டைம் விசிட்டிங் வருவாராம் அவர் அந்த மலைக்கு. இப்பவும் வேதம் சொல்லுது அது. அந்த மலையில பண்ணுவோம். ஏன்னா அந்த மலை பகவானுடைய புனிதமான மலை. இந்திரனுடைய கோவத்தை இது பண்ணது இடமே அதுதான் அது. சோ அந்த கோவர்த்தன மலையை நாம சுத்தி வரணும். அவ்வளோ எத்தனை குளம் தெரியுமா இருக்கு. அப்புறம் நம்மளுடைய அதாவது 6 பெருமுனிகள் இருக்காங்க. அதாவது பெருமுனின்னு சொல்றதோட கோசாமிகள் இருக்காங்க. இவங்கெல்லாம் அந்த குளத்தெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. பகவான் லீலை பண்ண இடம் இதெல்லாம் கண்டுபிடிச்சி சைத்தன்ய மகாபிரபு சொல்லி அந்த இடம்லாம் கண்டுபிடிச்சி இப்பெல்லாம் குளம் நிறைய உருவாக்கி வச்சிருக்காங்க. அப்பெல்லாம் அந்த கோவர்த்தன மலையை சுத்தி ஏகப்பட்ட குளங்கள் இருந்தது. இப்ப எல்லாம் குண்டம் சொல்லுவாங்க. ராதா குண்டம், அதுல சியாம குண்டம், அது மாதிரி ஏகப்பட்ட குண்டங்கள் இருக்கு. அந்த குண்டத்துல ஒரு தேவர்கள்லாம் வழிபாடு பண்ண இடம்லாம் இருக்கு அந்த கோவில. சோ அதெல்லாம் ரொம்ப பிரசித்தி பெற்ற இடம் பார்த்தீங்கன்னா கோவர்த்தன மலை. அந்த கோவர்த்தன மலை நீங்க எல்லாம் போய் பாருங்க. ஒரு வாழ்க்கையில ஒரு நாளாவது நீங்க போய் பார்க்கணும். நம்ம இப்போ சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மதத்துலயும் சொல்லுவாங்க, மெக்காவுக்கு போனா ஒரு லைஃப்ல ஒரு இஸ்லாமியர் போனா புனிதம் அடைவாங்கன்றாங்க இல்லையா. அது மாதிரி இந்த இடம் அவ்வளவு பிரசித்தி பெற்ற இடம். நம்ம லைஃப்ல கண்டிப்பா காசிக்கு போறோமோ இல்லையோ இது கண்டிப்பா போய் ஆகும். யமுனைக்கு, அதாவது பிருந்தாவனத்துக்கு. ஓகேங்களா. அதுக்கப்புறம் தீயவர்களை அழிக்கணும் போது பாத்தீங்கன்னா நம்ம நிறைய அடிக்கடி சொல்லியிருக்கோம் இல்லையா. அதாவது வாசுதேவனும் நம்மளுடைய தேவகி தாயாரும் திருமணமாகி அப்பதான் ஊருக்குள்ளே வராங்க. ஊருக்குள்ள வரும்போதே கம்சன் என்ன பண்றான், அவங்கள கொல்ல போறான். சகோதரியோடு பார்க்காம கொல்ல போறான். அந்த அளவுக்கு அதர்மம் ஆகி போச்சு. அதனால பகவான் தீவர்களை அழிக்கிறதுக்காக தான் பகவானே அந்த யுகத்துல அவதாரம் எடுத்தார். தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு தான் இல்லைங்களா. திரும்பவும் தர்மத்தை நிலைநாட்டி தன்னுடைய வேதங்களை திரும்பவும் பகவான் இந்த கீதையை திரும்பவும் நமக்கு கொடுத்திருக்காரு பகவான் இதன் மூலியமா இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. யாரு சாது அப்படின்னு துஷ்வம்சம் என்பது விளக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரு சாதுன்னு சொல்லக்கூடாதுன்னா பக்தனுக்கு பக்தன், பகவத் பக்தனுக்கு பாத்தீங்கன்னா எப்பவுமே நம்மளோட பக்தர்கள் சங்கம் என்னைக்குமே இருக்கணும். என்னைக்குமே நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பகவத்கீதை படிக்கும் போது ஒரு 8-9 வருஷத்துக்கு முன்னெல்லாம் பார்க்கணும் என்னைக்கு அந்த நாள் வரும். நீங்க இப்போ நம்ம டெய்லி படிக்கிறோம் இல்லையா, அப்பெல்லாம் வாரத்துல ஒரு நாள் தான் இந்த கிளாஸ் வைப்பாங்க. எங்களுக்கெல்லாம் வாரத்துல ஒரு நாள் தான் வைப்பாங்க. அதே மாதிரி நாங்க நேரா படிக்கும் போது பார்த்தோன்னா என்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நான் துடிச்சுக்கிட்டே இருப்பேன். வேலையே ஓடாது எனக்கு. திங்கக்கிழமை வந்துச்சுன்னு நினைச்சிங்களேன், ஐயோ எப்ப ஞாயிற்றுக்கிழமை வருமே, செவ்வாய்க்கிழமை போனா இப்ப ஞாயிற்றுக்கிழமை. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போய் பகவானுக்கு சேவை போனேன். சென்னை இஸ்கான்ல போய் உட்காந்துக்குவோம். போய் காலையிலேயே போயிடுவேன். 3 மணி 3:30 மணிக்கெல்லாம் வீட்டுல இருந்து கிளம்பி ஓடி பொர்ஷவாத்துல இருந்து அங்க போறதுக்கு உறைஞ்சது பாத்தீங்கன்னா 23-24 கிலோமீட்டர் வரும். அவ்வளவு காலைல ஓடுவேன் நான். 2-2:30 மணிலாம் எழுந்துட்டு உட்காந்து அங்க போய் வந்தா அதோட நைட்டு தான் வீட்டுக்கே வருவேன். அங்க ஃபுல்லா உட்காந்துட்டு பகவானுக்கு அந்த சத்சங்கம் பண்றது, அவங்களுக்கு கூட சேவை பண்றது. என்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஞாயிற்றுக்கிழமை. ஏன்னா அது பகவானுடைய பக்தனோட சங்கம் என்னைக்குமே இருக்கு. பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஹாப்பினஸ் கிடையாது, நம்மளுடைய ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு கிடைக்கும் நமக்கு. பக்தரோட சங்கம் அது. சாது சங்கத்துல நம்ம என்னைக்குமே எப்பவுமே ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கணும். சாது சங்கம்னா ரிலேஷன்ஷிப். அது மாதிரி பக்தர், நாம எல்லாமே ஒரு பக்தர். பகவானை பத்தி பேசிட்டு இருக்கோம், பகவானை பத்தி கேட்டுட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒரு சாது சங்கத்துல முன்னோடிகளா இருக்கிறவங்க தான் இல்லைங்களா. அந்த சங்கம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா எனி டைம் பகவானை பத்தியே பேசுவாங்க, அவருடைய லீலை பத்தி பேசுவாங்க, அவருடைய வைபூத்தை பத்தி பேசுவாங்க, அவருடைய உடல் அங்கத்தை பத்தி பேசுவாங்க. வேற எதுவுமே பேச மாட்டாங்க சாதுகள் இல்லைங்களா. பகவானுடைய பக்தர்களுக்கு அதானே வேலை இல்லைங்களா. சோ அதே துஷ்டர்கள் பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவு மாயத்தால கட்டுண்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களும் பகவானுடைய அம்சம் தான். ஆனா அவங்களுடைய எண்ணங்கள் அவங்களுடைய செயல்பாடுகள் மாறி இருக்க தவிர ஆனா அவங்களும் பகவானுடைய அம்சம் தான். நாம அவங்களை விரோதியா பார்க்கணும் அவசியமே இல்லை. நாம எட்ட நின்னா போதும்.
நம்ம அங்க அவங்க பக்கத்துல போகாம தூரம் நின்று போயிடும். ஏன்னா அவங்ககிட்ட நம்ம பேச பழக ஆரம்பிச்சோம்னு வச்சுங்களேன், நமக்கு அந்த கெடுதல் தான் வரும். அது யாரா இருந்தாலும், மனைவியா இருந்தாலும், கணவனா இருந்தாலும், பிள்ளைகளா இருந்தாலும், சமுதாயமா இருந்தாலும், யாரா இருந்தாலுமே சரி, ஒரு கெட்ட குணம் அவங்க கிட்ட இருக்குன்னாவே கொஞ்சம் தள்ளி நிக்கணும். ஆட்டோமேட்டிக்கா சரியாயிடுவாங்க. அவங்க ஆட்டோமேட்டிக் சரியாயிடுவாங்க. அது வரைக்கும் நீங்க தள்ளி இருக்கணும். தள்ளி இருந்தாதான் நீங்க சேஃப். இல்லைன்னு வச்சுங்களேன், 2 பேரும் சண்டை போட்டு கிடப்பாங்க. யாராவது ஒருத்தர் 2 பேர்ல கோவப்படுறாங்கன்னா, புருஷன் பொண்டாட்டியோ பிள்ளைகளுக்குள்ளேயோ சண்டை வருதுன்னா, அதுல ஒருத்தர் அமைதியா போயிட்டாங்கன்னா பிரச்சனையே இல்ல. இல்லைன்னு வச்சுங்களேன், அதர்மம் தான் அங்க நடக்கும். அதர்மம் நடக்கும். அந்த இடத்துல நான் பெரியாளா நீ பெரியாளான்னு காமிச்சேன்னா குடும்பம் சிதறும், சமுதாயம் கெட்டு போகும். சமுதாயம் குடும்பம் கெட்டு போனாலும் பரவாயில்ல, தன்னுடைய உடலே கெட்டு போயிடும் இல்லைங்களா? அடிப்படை நம்மளோட பேஸே போயிடும். அதனால யாரு கோவப்பட்டாலும் அங்க அப்படியே இருந்து அமைதியா இருந்துட்டு ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு இருந்துடணும். அவர் பொறுமையா இருந்தணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன். ஒரு பக்தன் அப்படிதான் இருப்பான். சாது சங்கத்துல மட்டும்தான் தொடர்பு இருப்பான். துஷ்டர்கிட்ட என்னைக்குமே தொடர்பு இருக்காது இல்லைங்களா? துஷ்டரும் பகவானுடைய அம்சம் தான். ஏன்னா அவங்களுடைய கர்மத்துக்கு தகுந்த மாதிரி அந்த காரியம் செய்யறாங்க. ஆனா அவங்களை விலைக்கு வைக்க கூடாது. நாம் எட்ட நின்று பார்த்துட்டு இருக்கணும். அவ்வளவுதான். ஓகேங்களா? பகவான் அவர் விருப்பப்படி எதையும் செய்யலாம். அவர் நேர வர வேண்டிய அவசியமே இல்லை. பகவான் கிருஷ்ணர் அவதாரத்தின் முக்கிய நோக்கம் பக்தர்களை திருப்திப்படுத்துவதுதான். பகவானை பண்ண ஒரு சில இடத்துலலாம் ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனை வச்சுங்களேன். இப்ப நம்ம புருஷன் பொண்டாட்டி, அண்ணன் தம்பி தகராறு, சமுதாயத்துல பிரச்சனை, நம்ம வெளி பிரச்சனை அப்படின்னா ஏதாவது ஒரு ரூபத்துல பகவான் வருவார். அந்த நம்பிக்கை பகவான் மேல நாம இருக்கணும். நமக்கு இருக்கணும், அந்த நம்பிக்கை இருக்கணும். ஏதாவது ரூபத்துல வருவார். நம்ம எல்லாம் கருமிகள், நம்ம எல்லாமே பந்தப்பட்ட வாழ்க்கை வாழறோம் இல்லையா? நமக்கு பிரச்சனைகள் நிறைய வந்துகிட்டு தான் போயிட்டு தான் இருக்கும். நம்ம அந்த இருக்கணும். அப்போ பகவான் மேல முழு நம்பிக்கை வரும்போது ஏதாவது ரூபத்துல நமக்கு ஏதாவது ஒரு விதத்துல நமக்கு அந்த நல்ல காரியத்தை நமக்கு செஞ்சு கொடுப்பார். ஆனா நாம செய்யற புண்ணியத்துல வச்சுதான் அதுவும் இருக்கு. அதுவும் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அதுவும் மூட நம்பிக்கையா போயிடாதீங்க. அதுவும் மூட நம்பிக்கையில போகவே கூடாது. நாம செஞ்ச கர்மத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம நல்லதே செய்யும் போது நம்ம நல்லதே நடக்கும். நம்ம கெட்டதே செய்யும்போது நமக்கு கெட்டதான் நடக்கும். இல்ல வந்துருவாரு நம்ம கெடுதலே செஞ்சுக்கிட்டே இருந்துட்டு நமக்கு வந்துருவாருன்னா அது மூட நம்பிக்கை இல்லைங்களா? அது ரொம்ப நம்பணும். அதாவது தனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவன் ஒருவன் அறிகிறானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் பௌதிக உலகில் பிறவி எடுப்பதில்லை அர்ஜுனா. அவன் எனது நித்திய உலகை அடைகிறான் பகவான். ரொம்ப அற்புதமா சொல்றாரு. பகவானுடைய அவதாரம் பாத்தீங்கன்னா என்னைக்குமே அவர் ஒரு அவதாரம் எடுக்கிறான்னா அவங்க சகாக்கள்லாம் முன்ன வந்துருவாங்க. இப்ப ஒண்ணும் இல்லை. இப்ப நீங்க இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு மாதாஜி இருக்கிறாங்க, பகவான்கிட்ட வேண்டாங்க, பகவானே எனக்கு எதுவும் வேணாம் பகவானே, அடுத்த பிறவி கூட எனக்கு கொடுக்குறியோ கொடுக்கலையோ அது உன்னுடைய சாய்ஸ். எப்படி சொல்லணும் பாருங்க, எப்படி வேணும் பாருங்க. அங்கிரீஷ மகாராஜா மாதிரி வேண்டணும் பகவான்கிட்ட. பகவானே நான் வேண்டணும் அவசியம் இல்லை, உனக்கு கட்டளை இருந்துக்கு நானும் கிடையாது, உனக்கு நான் நித்திய சேவகன், உன்னுடைய இஷ்டம், நீ என்ன உடனே செஞ்சுக்கோ, ஆனா நான் உன்னுடைய ஹரிநாமத்தை சொல்லின்னு இருக்கணும், உன்னுடன் உறவு இருக்கணும், அவ்வளவுதான். நான் எனக்கு நீ மகனாக இருக்கணும், அவ்வளவுதான். எனக்கு நீ மனைவியா இருக்கணும், எனக்கு நீ கணவனா இருக்கணும் அப்படின்னு பகவானுக்கிட்ட முறையிட்டு ஒரு வாட்டி சங்கல்பம் எடுத்துட்டு நீங்க பகவான்கிட்ட முறைவாடினீங்கன்னா அடுத்த பிறவின்னு பாத்தீங்கன்னா, இது நான் சொல்லல, வேதம் சொல்லுது. வேதம் சொல்லுது. அந்த உறவு வச்சிருக்கவங்க தான் பாத்தீங்கன்னா நமது யசோதா தாய், தேவிகை தாயார், அது மாதிரி ஏகப்பட்ட தாய்மார்கள். ஒரு கதை கூட சொல்லுவோம் பாருங்களேன், அடிக்கடி சொல்லுவோம். இந்த இதை பிரம்மா என்ன பண்றாரு, வரார் கீழே வந்த உடனே பகவான் தான் மனித ரூபத்துல உருவெடுத்துட்டாரு, இனினா அவருக்கு அந்த பவர்லாம் கிடையாது நான் சொல்லிட்டு பிரம்மாக்கு அவரும் ஒரு கட்டுண்ட ஆத்மா தான், எல்லாருமே கட்டுண்ட ஆத்மா தான். அப்போ பிரம்மா என்ன பண்றாரு, பசுமாடு, பகவானுடைய கோபர்கள், அவருடைய பசுமாடு, அது கண்ணுக்குட்டிங்க எல்லாத்தையும் ஒழிச்சு வச்சிட்டாரு. எடுத்து போய் மறைச்சு வச்சிட்டார், ஒரு குகையில போட்டு அடைச்சு வச்சிட்டார். யாரு? பிரம்மா. அப்புறமா பகவான் கண்டுபிடிச்சாரு. சரி ஓகே, இவருக்கு வேலையை அவர் காட்டுறாரு, சரி இது ஒரு லீலை தான் ஆக்சுவலா அது. அதுக்கப்புறம் பகவான் என்ன பண்றாரு, சரின்னு சொல்லிட்டு, இப்ப நான் எது சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, ஒரு தாய் பகவானுக்கு இப்படி வேண்டுறாங்க, எனக்கு நீ மகனாக வேணும் அப்படின்னு வேண்டுறாங்க. அப்போ அந்த சான்ஸ் அந்த இடத்துல பகவான் கொடுக்குறாரு, அந்த லீலையில அவங்களுக்கு ஒரு பங்கு கொடுக்குறாரு. அப்போ ஒரு கோபர்கள் கூட பையனா அவங்க அவங்க ஒரு கோபருக்கு தாயா பிறக்கிறாங்க, அவதாரம் எடுக்கிறாங்க. அந்த தாய் ஒரு பக்தன் கேட்டது அது பகவான் அவனுக்கு பூர்த்தி செய்கிறார். அப்போ ஒரு கோபருக்கு ஒரு தாயா இருக்கிறாங்க அவங்க. அப்போ என்ன இதுக்கு ஏத்த மாதிரி ஒரு பிரம்மாவும் இந்த பசுமாடு இந்த பசங்களை எல்லாம் கொண்டு போய் குகையில போட்டு அடைச்சாச்சு. இப்போ இந்த பசுமாடு இந்த கோபர்கள்லாம் அவங்க வீட்டுக்கு போய் ஆகணும் இல்லைங்களா? இவர் என்ன பண்றாரு, இவருடைய ரூபத்துல அந்த பசுமாடு மாதிரியே போறாரு, பிள்ளைகள் மாதிரி அந்த கோபர்கள் மாதிரி அவங்க வீட்டுக்கு போறாங்க.
அப்போ அவங்க வீட்டுல உள்ளவங்களும் என்ன பண்றாங்க, 1000 மாடு 1000 கோபுரங்கள் என்ன பண்ண அவங்க வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போகும்போது எல்லாம் நம்ம பிள்ளைக்கு வந்துட்டாங்க பிள்ளைக்கு வந்துட்டாங்க. அப்போ ஒரு தாய் வந்து வித்தியாசமா தெரியுது. ஒரு தாய் இல்ல, எல்லா தாயுமே வித்தியாசமா தெரியுது. ஏன்னா நம்ம பையன் வந்தாவே வந்து சும்மா இருக்க மாட்டானே, டக்குன்னு வந்து ஏதாவது ஒண்ணு அது வேணும் இது வேணும் ஏதாவது சொல்லுவானே. இவன் வந்து வித்தியாசமா உடனே வந்து மார்பிள வந்து பால் கொடுக்குறான், மார்பிள வந்து பால் கொடுக்குறான், இது வேணும்னு கேட்கறான், அது வேணும்னு கேட்கறான். அது இல்லாம அவன் மார்பிள பால் குடிக்கும் போது பாத்தீங்கன்னா இவன் இந்த மாதிரி குடிக்க மாட்டானே, இவன் டிஃப்ரெண்டா குடிக்கிறானே. ஒரு தாய் உணர ஆரம்பிச்சிட்டாங்க. உணர ஆரம்பிக்கும் போதுதான் தெரியுது இது வந்து என்னுடைய பிள்ளையே கிடையாதுன்னு தாய்க்கு தெரிஞ்சிச்சு. அதே மாதிரி பசுமாட்டுகளும் பாத்தீங்கன்னா இது வந்து என்னுடைய கன்றே கிடையாது, பசுமாட்டுக்கு உணர ஆரம்பிச்சிருச்சு. இது என்னுடைய கன்றே கிடையாது, இது கன்று வேற மாதிரி கன்றா இருக்கு அப்படின்னு பசுமாடு எண்ண ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கன்றுகளே வந்து பாத்தீங்கன்னா இது என்னோட தாய் இல்லையே, இது வேற யாரு மாதிரி இருக்காங்களே அப்படின்றது கன்றுக்குட்டிகளும் உணர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வந்திருக்கிறது பகவான்ன்றத அவங்க எல்லாருக்கும் உணர ஆரம்பிச்சிட்டாங்க. பிரம்மாக்கு உணரல. அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட நாள் பிறந்த உடனே வந்து பாக்குறாரு, பிரம்மா வந்து பாக்குறாரு. பார்த்தா என்னடா அது நாம புகையில அடைச்சி வச்சது எல்லாமே திருப்பி இங்க வந்து நிக்குதுன்னு. அப்பதான் வந்து பிரம்மா என்ன பண்றாரு, பிரம்ம சமீட்சை பண்றாரு. ரொம்ப அற்புதமா பண்ணாரு. கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமான இது பண்ணார். பிரம்ம சமீட்சை எழுதினார் அவரு பிரம்மா. சோ எதுக்கு சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் பகவான் அவதாரம் கொடுப்பாரு. எல்லாருக்கும் அவருடைய லீலையில பங்கு கொடுப்பார் பகவான். நீங்க தாயா பகவான் எனக்கு மகனே நீ என் மகனாக நீங்க வரணும்னா அவருக்கு நீங்க மகனாக போவீங்க. அப்போ பகவான் என்ன பண்றாரு, அந்த தாய் கேட்ட அந்த ஆத்மா கேட்டதுனால அந்த தாயா பிறந்து மகனாக இருந்து அந்த பிள்ளை என்ன செய்யணுமோ, தாய்க்கு என்ன செய்யணுமோ பகவான் போய் அந்த தாய்க்கு பணிவிடை பண்றாரு. எப்படி இருக்கு பாருங்க. அந்த லீலையில அற்புதமான லீலை அது. ரொம்ப அற்புதமா இருக்கும் அந்த லீலை. படிக்க படிக்க அவ்வளோ கண்ணுல தனியா வரும். அவ்வளோ அழகா அந்த லீலை நல்லா இருக்கும். பகவான் பண்ணுவார். அந்த தாய்க்கு சேவை பண்றாரு. அந்த கன்றுக்குட்டியா போறாரு. அந்த பசுமாட்டுக்கு சேவை பண்றாரு. இது மாதிரி ஒரு ஜீவராசி இதெல்லாம் யாரு, நம்மள மாதிரி பகவத் பக்தர்கள். அதுதான் பசுமாடை நம்ம வணங்குன்றது. பசுமாடுலாம் யார் தெரியுங்களா, நம்மளுடைய பக்தர்கள். அவங்கலாம் பசுமாடா வளரணும், என்னுடைய பாலை இந்த ஜீவராசி எல்லாரும் குடிக்கணும், பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும் அப்படின்றதுதான் அவருடைய அவதாரம். அதெல்லாம் வந்து நம்மளுடைய பக்தர்களோட அவதாரம். நம்ம அதையே நம்ம பொண்ணு சாப்பிடுறாங்க நிறைய பேர் இல்லைங்களா. ஏன் சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா எப்பவுமே பகவான் ஒரு அவதாரம் எடுக்கிறான்னா நம்மள மாதிரி பக்தர்கள் முதல்ல அவதாரம் எடுப்பாங்க. அவதாரம் எடுத்து அதுல வந்து பகவான் வருவார். எப்பவுமே அது வந்து புராணத்திலையும் சரி இதிகாசங்களையும் சரி அதே மாதிரி நம்முடைய உபநேசங்களையும் சொல்லப்பட்டிருக்காங்க, வேதங்களையும். அதை சொல்ல எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவன் ஒருவன் அறிகிறானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் பௌதிக உலகில் பிறவி எடுப்பதில்லை அப்படின்றார். தன்னுடைய பகவான் லோகத்துக்கு போயிடுவாங்க. ஏன்னா பகவானுடைய பக்தர்கள் இல்லைங்களா. பகவானுடைய எப்பவுமே உறவு வச்சு பக்தி கொடுங்க, பகவானை தள்ளி வச்சு உறவு பக்தி கொடுக்காதீங்க. பக்தி பத்து அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பகவான்கிட்ட உறவு வச்சுங்க. மகனே அப்படின்னுங்க, அடே கிருஷ்ணா வாடா அப்படின்னா வந்துருவார், இங்க உட்காந்துருப்பார். அடியே கிருஷ்ணா வாடி அப்படின்னா வந்துருவார். மனைவியா கூட்டு பாருங்களேன் வந்துருவார், கணவனா கூட்டு பாருங்களேன் வந்துருவார். அந்த மாதிரி கிருஷ்ணரை பகவானை உறவு வச்சு பக்தி கொடுங்க, அவர் கண்டிப்பா நம்ம கூடவே இருப்பார் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணாவுக்கும் நாம் அனைவருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, கிருஷ்ணாவின் வடிவம் வந்து ஆன்மீகமான வடிவம், நம்முடைய வடிவம் வந்து நம்ம தற்காலிகமான வடிவம். நம்ம ஏற்கனவே சொன்னீங்க இந்த படத்துல 4 படம் சின்ன சின்ன படமா இருக்கு பாருங்க. பகவான் கிருஷ்ணர் இருக்காரு, பக்கத்துல ஒரு பொம்மை மாதிரி இருக்கு பாத்தீங்களா. இதான் வந்து உடல், அதாவது சூட்சம உடல், சூதல உடல், ஆத்மா. ஆத்மான்றது ஃபர்ஸ்ட்ல உள்ளது, அந்த எல்லோ கலர்ல. நடுவில் இருக்கிறது சூட்சம உடல், கண்ணுக்கு தெரியாத உடல். கருப்பா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சூதல உடல், அது கண்ணுக்கு தெரிகிற உடல். அந்த உடல் அழிஞ்சிரும். நம்ம ஆத்ம தத்துவத்துல புரிஞ்சு படிச்சோம் இல்லையா, அதுதான். இந்த 2 உடலையுமே அழிக்க முடியும். சூட்சம உடலையும் அழிக்க முடியும், சூதல உடலையும் அழிக்க முடியும். அது நம்ம செயலால. ஆனா ஆத்மா வந்து நித்தியமானது, பகவானுக்கு சேவை பண்றது. அது எங்க போகும், டைரக்டா பகவானோட போய் அது ஐக்கியமாயிடும், பிரம்ம ஜோதியில போய் கலந்துரும் இல்லைங்களா. ஆனா இந்த 2 உடல் அழியக்கூடிய உடல். ஒண்ணு ஆட்டோமேட்டிக்கா அழிஞ்சிடும், ஒண்ணு நம்ம செயலால தான் அழிக்க முடியும். அது என்னது, மனம் புத்தி அகங்காரம். அது நம்ம செயலால தான் அழிக்க முடியும், அது ஆட்டோமேட்டிக்கா அழியாது. அது அழியலைன்னா நமக்கு மறு ஜென்மம் உண்டு, மறு உடல் நம்ம கண்டிப்பா உண்டு. நம்ம என்ன பாவம் புண்ணியம் பண்ணமோ அதுக்கேற்ற உடல் கிடைக்கும். ஓகேங்களா. சரி, இது அப்போ நாம உடல்லாம் வந்து என்ன உடல், தற்காலிகமான உடல். நம்மளோட உடல் வந்து, ஆனா பகவானுடைய உடல் கிடையாது, அது ஆன்மீகமான வடிவம் அது இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. அப்போ பகவானின் தோற்றம் மற்றும் செயல்கள் திவ்யமானவை. அதாவது அந்த ஞானத்தை அறியாதவன் பயன் வந்து இந்த பௌதிகள் திரும்பி திரும்பி பிறவி எடுப்பான்.
ஏதாவது ஒண்ணு பூனையா பிறப்பான், மனுஷனா பிறப்பான், மரமா பிறப்பான், ஏதாவது ஒரு பிறவி எடுத்துக்கிட்டே இருப்பான். அதோட அவதாரத்தை புரிஞ்சிக்காதவன், அந்த கீதையை உணராதவங்க, கீதையை சரியா ஃபாலோ பண்ணாதவங்க கண்டிப்பாக பிறவி உண்டு. அது அவன் செஞ்ச புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி, அதாவது புண்ணியம் பாவம் புண்ணியம் தகுந்த மாதிரி அவனுக்கு உடல் கிடைக்கும் இல்லைங்களா. அவன் பகவானின் நித்திய உலகை அடைகிறான். பகவானுடைய அவருடைய லீலையும் வைபவத்தையும் அவர் நித்தியமானவர், அவர் திவ்யமானவர் தெரிஞ்சிட்டவன் கண்டிப்பாக அவர் உலகை அடைவான் அப்படின்றது வேதங்கள் மூலியமா நிறைய நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா. பற்றுதல் பயம் கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுமையில் என்னில் லாயத்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றி அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்பு உடைகின்றனர் இல்லைங்களா. அந்த பயம், பற்றுதல் பயம் கோபம், இது எப்ப நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு நரக வாசலோட 3 கதவுகள் சொல்லுவது இருக்குது. அதாவது பற்றுதல் பயம் கோபம், இது 3மே நம்மளை ரொம்ப பந்தப்படுத்தும். நம்ம அடுத்த உடல் தேடி செல்றதுக்கான வழி இதுதான். நம்ம இதுல இருந்து முழுமையா விடுபட்டு இருக்கணும். முழுமையா விடுபட முடியுமா பாருங்க, ரொம்ப கஷ்டம், ரொம்ப கடினம் இது. ஆனா அது முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். முயற்சி பண்ணதான் அது சாத்தியப்படும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. அப்போ பகவானுக்கிட்ட முழுமையா நாம லாயித்து அவர்கிட்ட சரணாட உன்னதமானது என்ன அறிவை புரிந்து கொள்வதன் பயன் என்னன்னா பற்றுதல் பயம் கோபம், கோபத்திலிருந்து விடுதலை. நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஜபிக்கிறோம், எல்லாருமே ஜபிக்க ஆரம்பிச்சிட்டோம் இல்லைங்களா. ஆனா என்னன்னு ஜபிக்கிறோம் பாத்தீங்கன்னா, கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரி ஹரே அப்படின்னு சொல்லி கண்ணை மூடிக்கிட்டோ, கண்ணை திறந்துக்கிட்டோ, டிவியை பார்த்துக்கிட்டோ, நியூஸ் பேப்பர் பார்த்துக்கிட்டோ அது மாதிரி படிக்கிறது அபத்தம். கண்ணை மூடிக்கலாம், கண்ணை மூடிக்கிட்டாலும் நம்முடைய ஆழ் மனசுல எவர் இருக்கணும், பகவான் இருக்கணும். அவர் இருக்கணும், அவருடைய ரூபம் இருக்கணும், அவருடைய லீலை இருக்கணும், அவருடைய வைபவத்தை நினைச்சுக்கிட்டு நாம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சும்மா பேருக்குன்னு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லணும்னா அது பயனற்றது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இவ்வளவு ரவுண்ட்ஸ் பண்றேன் அவ்வளவு ரவுண்ட்ஸ் பண்றோம்னு. ஆத்ம ரூபத்துல பண்றீங்களா, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் கோயிலுக்கு போறேன், நான் தானம் கொடுக்குறேன், நான் அப்படி பண்றேன் இப்படி பண்றேன்ருவாங்க. அது ஆத்ம ரூபத்துல பண்றீங்களா, அதுதான் இம்பார்ட்டன்ட். செயலாலையும் உடலாலையும் பண்றீங்கன்னா அது கண்டிப்பாக அது பந்தப்படுத்தும், அதே குணத்துல தான் கொண்டு போகும் இல்லைங்களா. அப்போ பற்றுதல் பயம் கோபம், கோபத்தின் விடுதலை, கிருஷ்ணரிடம் ஆழ்ந்த ஈடுபாடு உண்டது, தூய்மை அடைதல், பகவான் கிருஷ்ணர் அன்பு உண்டாகுதல். பகவானுக்கிட்ட அன்பு இருக்கணும், கடமை இருக்கக்கூடாது, பிரேமம் இருக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய தர்மம் என்ன, பகவானுக்கு நித்திய சேவகன் என்ற அந்த கோட்பாடு புரிஞ்சுக்கணும். அதுதான் நம்ம செய்யணும். இது என்னுடைய கடமை, பகவானுக்கு நான் சேவை பண்ணணும், 4 பேருக்கு நான் தானம் கொடுக்கணும் அப்படின்றது நல்ல செயல் தான், அது சத்துவ குண செயல் தான், அது தப்பு இல்லை. ஆனால் நம்ம எங்க பிறவி எடுப்போம்னா திரும்பவும் இங்கதான் பிறவி எடுப்போம். திரும்ப இது என்னுடைய தர்மம், இதுதான் நான் செய்வேன், எது பகவானுடைய சேவை அப்படின்னு செயல்படுறோம், எதிர்பார்ப்பு இல்லாம சேவை பண்றான் பாத்தீங்களா, அதுதான் தர்மம், அதுதான் பகவானுடைய லோகத்துக்கு கொண்டு போகும். நம்மளுடைய செயல்பாடு குறைஞ்சபட்சம் வருஷத்துல ஒரு நாளாவது நம்ம தர்மத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா. கடமையை விட்டுடுங்க, கடமை எப்பவுமே செய்யலாம், செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், ஒன்றும் தப்பே இல்லை. கடமையை செஞ்சா நாம இங்கதான் கிடப்போம், தர்மத்தை செஞ்சோம்னா கண்டிப்பா நம்ம பிறவி கிடையாது, அது புரிஞ்சுங்க. ஹரே கிருஷ்ணா. திருப்பி முன்னாடியே போதா. அப்போ சிலர் பௌதிகத்தில் அதிகம் பற்றுதல் கொண்டிருப்பதா ஆன்மீக வாழ்வை கண்டுகொள்வதே இல்லை. அதான் உண்மை. எனக்கு ஒரு கார் வேணும், வசதி இல்லை, இங்கேருந்து போறது ரொம்ப டிராவல் பண்றது ரொம்ப கஷ்டமாகுது, தப்பு இல்லை, ஒரு கார் வாங்கலாம். நான் எனக்கு வீடு பிரசவாகும், எனக்கு நான் கங்காதீஸ்வர் கோவில்ல அந்த பார்க் பக்கத்துல ஒரு பெரிய பில்டிங் அதுல இருக்கேன், நான் 7th ஃப்ளோர்ல இருக்கிறேன். பாத்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்ல ஒரு பெரிய கான்வென்ட் ஸ்கூல் ஒன்று இருக்கு. அது பெரிய ரோடுன்னு சொல்ல முடியாது, அழகாப்பா ரோடுன்னு சொல்லுவாங்க அந்த ரோட்ல ஒரு கான்வென்ட் இருக்கு, சர்ச் கான்வென்ட் இருக்கு. அந்த கான்வென்ட்ல பாத்தீங்கன்னா நான் என் பையன் அதுல இப்ப இல்லை, நான் ஒரு 15 வருஷம் முன்னாடி அந்த ஸ்கூலுக்கு பக்கத்துல தான் என் பையன் படிச்சுட்டு இருந்தாரு. அவர் 7th டே ஸ்கூல்ல அவர் படிச்சுட்டு இருந்தார். ஸோ இந்த ஸ்கூலை தாண்டி தான் என் பையனை கொண்டு போய் ஸ்கூல்ல விட முடியும். நான் நடந்து தான் கூட்டும் போவேன், பைக்கில் கூட்டும் போவேன், நடந்து கூட்டும் போய் விட்டு வருவேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த கான்வென்ட் காலேஜ் அந்த கான்வென்ட்ல வாசல்ல பெரிய கார் நிற்கும், பெரிய பெரிய கார் தான் வரும், எல்லாம் வசதி படைச்சுதான் வருவாங்க. எல்லாம் என்னன்னா அந்த கார் பண்ண இங்கிருந்து 10 கார் நிக்கிற மாதிரி நிற்கும். அவ்வளவு பெரிய காரை கொண்டாந்து அந்த ஒரு குழந்தைக்காக அந்த கேட் வரைக்கும் நிற்போம். அந்த கார் எங்கேயோ ஒருத்தர் நிக்க வச்சுட்டு குழந்தை கூட்டணும் கிடையாது, அந்த ஸ்கூலுக்கு கேட்டுக்கு நேரத்தை நிறுத்துவாங்க. நிறுத்தி அந்த குழந்தையும் உள்ள விட்டுட்டு அது உள்ள இறங்குற வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, இறங்கி உள்ள போற வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த கார் பின்னாடி வர காரெல்லாம் நின்றுகிட்டே இருக்கும், ஃபுல் டிராபிக் ஜாம். அந்த அழகப்பா ஸ்ட்ரீட்டே டிராபிக் ஆயிடும். ஏன்? பொறாமை, தற்பெருமை, நான் பெரிய வசதி படைச்சவன் காட்டுறது. ஒரு குழந்தைய கூட்டும் போறதுக்கு அவ்வளவு பெரிய காரை கூட்டு ரோட்ல நிக்க வச்சிருவோம், அவ்வளவு டிராபிக்கை உருவாக்கிடுவாங்க இல்லைங்களா. இதெல்லாம் என்ன தெரியுங்களா, பந்தம். அதாவது
எல்லாம் பௌதிகத்துல இருக்கிறாங்க. சோ அந்த மாதிரி செயல்லாம் பண்ணவே கூடாது. இதெல்லாம் பேராசை, அதிகமான ஆசை. இது திரும்ப என்ன பண்ணும், நம்மள வந்து அடுத்தது வந்து அனிமல் கிங்டம்ல கொண்டு போய் நம்ம விட்டுடும் இல்லைங்களா? சமுதாயத்துக்கு தொல்லை கொடுக்குறாங்க. தற்பெருமையில இருக்கிறவங்க சமுதாய தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க இல்லைங்களா? எவன் ஒருத்தன் சமுதாய தொல்லை இல்லாம சேவை பண்றானோ அவன் கண்டிப்பா புனிதன். அவன் வந்து கர்ம யோகி இல்லைங்களா? கார் வாங்கணும், பங்களா வாங்கணும். பங்களா வீடு வாங்குறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அட்டகாசம் செய்வாங்க. எப்படியா அந்த வீடை கட்டி ஆகணும்னு ஏதோ ஒரு குறிக்கோளை வச்சுட்டு செய்ய ஆரம்பிச்சோம். தப்பு தப்பான செயலாம். அப்போ அதெல்லாம் என்ன செயல் பார்த்தீங்கன்னா, ஆன்மீகத்துல கண்டிப்பா அதெல்லாம் அவங்க வந்து ஆன்மீகத்துல நான் இந்த கோயிலுக்கு இவ்வளவு பணம் கொடுத்தேன், நான் அது கட்டினேன் இது கட்டினேன்னுவாங்க. அதெல்லாம் எதுக்கு தெரியுங்களா? மண்ணு சுத்தம் வேஸ்ட். அதெல்லாம் வேஸ்ட். அதெல்லாம் பக்தியே கிடையாது. அது வேதத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் எங்க கொண்டு போய் விடும் பார்த்தீங்கன்னா பௌதிகத்துல கொண்டு போய் வச்சிடும் நம்ம இல்லைங்களா? அப்போ எண்ணில் அடங்காத பிறவிகள் ஜடத்தில் முழுகி இருக்கும் காரணத்தால் முக்தி பிறக்கும் தனித்தன்மை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்பது சிலருக்கு பயத்தை உண்டாக்குது. இரண்டொரு கலக்க விரும்புகின்றன இல்லைங்களா? அதே பகவத்கீதையை படிச்சவங்க, அதை உணர்ந்தவங்க செயல்படுவாங்க. தர்மம்னா என்ன, நம்ம கடமைன்னா என்ன, நாம எப்படி செயல்படணும் அப்படின்றது ரொம்ப அழகா கீதை நம்ம கொடுக்குது. நம்ம அதை செய்யணும். சில பேர் அறவைக்காடு மாதிரி படிச்சிருப்பாங்க பகவத்கீதையை. படிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, நம்ம அடுத்த பிறவி வரக்கூடாதுப்பா, அதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யணும், எஃபோர்ட் கொடுக்கணும், அதெல்லாம் எஃபோர்ட் எடுத்துட்டு இதை பண்ணா நல்லா இருக்கும், அதை பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து செய்வாங்க. அது என்ன குணம் தெரிஞ்சா சத்து குணம். அந்த குணத்துல திடீர்னு வரும்போது கோவம் வரும், திடீர்னு சாந்தமா இருப்பாங்க, திடீர்னு பைத்தியக்காரத்தனமா செயல்படுவாங்க. அந்த குணம் பகவத்கீதையை பாதி படிச்சுட்டு பாதி உணர்ந்து பாதி செயல்படுவாங்க இல்லைங்களா? சோ அது மாதிரி செய்யவே கூடாது. எண்ணில் அடங்காத பிறவிகள் ஜடத்தில் முழுகி இருக்கும் காரணத்தால் முக்தி பிறகும் தனித்தன்மை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்பது சிலருக்கு பயத்தை உண்டாக்க இரண்டொரு கலக்க விரும்புகிறேன். இதுதான் திருப்பம் வந்தது. ஹரே கிருஷ்ணா. அதாவது முதலில் ஒருவன் தன்னுணர்வுக்கான ஆரம்பம் அவளை பெற்றிருக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் வந்து முதல்ல இது அதாவது 8 விதமான செயல்பாடு நம்ம படிக்கிறோம் இல்லையா? அது மாதிரி இது சாது சங்கம். ஆன்மீகத்தில் முன்னேறுடன் உறவு கொள்ளும் நிலை. ஆன்மீகத்துல உள்ளவங்க கிட்ட எப்பவுமே நம்ம உறவுக்கணும். அதுதான் நம்மளுடைய ND பிரபு சொல்லுவார். நம்ம கோயில் நிர்வாகி நம்மளுடைய ஆச்சாரிய என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, எல்லாருமே வந்து இந்த பகவத்கீதை கிளாஸ் முடிஞ்சா கூட பரவாயில்ல, லெவல் 3 போறீங்களா, லெவல் 4 போறீங்களா, லெவல் 5 போறீங்களா, நீங்க வைபவ் போனா கூட சரி, என்ன பண்ணும், எப்பவுமே நீங்க பக்தர்களுக்குள்ள எப்பவுமே ஒரு சங்கத்துல வச்சிருக்கணும். அதுதான் பக்தி விசா கிளாஸ் எடுத்தார். அவர் ஒரு ப்ரோக்ராம் ஓப்பன் பண்ணார். இப்போ நம்ம இதை முடிஞ்ச உடனே என்ன பண்ண போறோம், பக்தி கிளாஸ்ல நம்ம அட்டன் பண்ணணும். அட்டன் பண்ணி நாம என்ன கீதை படிச்சோம், வேதத்தை என்ன படிச்சோம், நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நமக்குள்ளே ஒரு கலந்துரையாடல் பண்ணுவாங்க. அதுதான் பக்தர்கள் சங்கம். அது அந்த சங்கத்துல எப்பவுமே நாம தொடர்பு இருந்துகிட்டே இருக்கணும். குரூப்பை விட்டு வெளியே போகவே கூடாது. எப்பவுமே அந்த சங்கத்துல இருக்கணும். அப்பதான் வந்து நம்மளுடைய எண்ணங்களும் சரி, நம்ம செயலெல்லாம் நல்லா இருக்கும் இல்லைங்களா? அந்த உறவு கொள்ளும் நிலை இருக்கணும். ஆன்மீக குருவின் கண்காணிப்பில் பக்தி தோன்றில் தொடக்கமா இருக்கணும். எப்பவுமே பகவான் அந்த குருதேவர்கிட்ட நாம என்ன பண்ணணும், தீட்சை வாங்கிக்கணும். அவங்க கிட்ட அவங்க சொல்படி நடந்து தீட்சை வாங்கிக்கிட்டு பகவானுக்கு பக்தி சேவை பண்ணா அது முழுமை அடையும். அந்த பக்தி வந்து முழுமை அடையும் இல்லைங்களா? அநாத நிவார்த்தி, அதாவது ஜடப்பற்றிலிருந்து விடுதலை கிடைக்கும் நமக்கு. பாத்தீங்கன்னா தன்னுறவு, அது பக்தி தொண்டில் உறுதி கிடைக்கும். நம் நம்பிக்கையோடு பகவானுக்கு நாமும் தொண்டு செய்வோம். பகவானை கேட்பதில் ஆர்வம், பக்தி தொண்டில் ருசி. அது பகவானை கேட்கிட்டே இருக்கணும் இல்லைங்களா? பகவானை பத்தி கேட்டுக்கிட்டே இருக்கணும். அவரோட வைபவத்தை கேட்கணும், அவருடைய விபூதி யோகத்தை கேட்கணும் இல்லைங்களா? அது மாதிரி கேட்க நம்ம விடும். அது பகவான் கிருஷ்ணர் உணர்வில் மீது பற்றுதல் கொள்ளும் நிலை. அது திவ்யமான இறைவனின் ஆரம்ப நிலை, இறை என்பது பக்குவம் நிலை. இந்த நிலையை நாம மறக்கவே கூடாது. எப்பவுமே சாது சங்கத்துல தொடர்பு இருக்கணும். நிறுவிட்ட முறை என்ன பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மாதிரி ஆன்மீக குரு கிட்ட நாம வந்து சரணாகதி அடைந்து அவங்களுடைய வழிகாட்டுதல் பிரகாரம் நம்ம பக்தி கொடுக்கணும். நீங்க நான் என்ன சொல்றேன்னா, அவர்கிட்ட உறவு வச்சுக்கிட்டா நம்ம மேன்மையோட நினைக்க கூடாது. அவர்கிட்ட உறவு வச்சுட்டா எப்படி பக்தி கொடுக்கலான்றதான் உறவு வச்சுக்கணுமே தவிர, அவர்கிட்ட நீ ஸ்நேகம் வச்சுக்கிட்டு நாம அவர்கிட்ட பழக ஆரம்பிச்சுட்டு அவருடைய சொல்படி நடக்க ஆரம்பிச்சோம்னு சொல்லிட்டு நமக்கு ஏதாவது இதுல ஏதாவது நமக்கு புண்ணியம் கிடைக்கும்னு நினைச்சீங்கன்னா அது அபத்தம். அது அபத்தம். புண்ணியமே எதிர்பார்க்கவே கூடாது. நம்மளை பொறுத்த வரைக்கும், நம்மளை பக்தரை பொறுத்த வரைக்கும் புண்ணியம், இது புண்ணியம் இல்லை அப்படின்னு நினைக்கவே கூடாது. நாம செய்யற தர்மம் என்ன, அவங்களுக்கு சேவை பண்ணணும், அவ்வளவுதான் இல்லைங்களா? பகவான் சான்றளிக்கப்படுகிறார். ஓகேங்களா? இது வரைக்கும் 10 ஸ்லோகம் முடிச்சிருக்கோம். 11ஆம் ஸ்லோகம். இனி பகவான் கிருஷ்ணர் தவறான கருத்துக்களை அகற்றுகிறார். இது வரைக்கும் நித்தியமான கல்வி பகவான் கொடுத்தார். எப்படி பகவானுக்கு பக்தி கொடுக்கணும், எப்படி நாம செயல்படணும்ன்றத ரொம்ப அழகா கொடுத்தார் இல்லைங்களா? இப்ப பாத்தீங்கன்னா தவறான கருத்துக்களை அகற்றுகிறார். இது யாருக்குன்னு, நாத்திகவாசிகளுக்கு, நம்மள மாதிரி கருமிகளுக்கு.
எப்படி அகற்றுகிறான்னு பார்க்கலாமா? ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து என்னிடம் சரணடைந்ததுக்கான ஏற்றாறு போல நான் அனைவருக்கும் பலனளிக்கிறேன். பிதாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வாழ்வை பின்பற்றுகின்றன அப்படின்னு ரொம்ப அற்புதமா சொல்றாரு. இதுல என்ன சொல்றேன், இது ஒரு சின்ன விஷயம் நடந்தது, நேத்து நடந்த விஷயம். ஒரு மாதாஜி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிட்டு நான் வந்து இங்க ஒரு விஷயம் ஒன்று நாங்களும் அவங்களும் பேசிக்கிட்டோம். பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, பிரபுஜி எனக்கு வந்து அடிக்கடிக்கு எனக்கும் கோவம் வருது. வேற ஒரு விஷயம் பேசும்போது அவங்களை குறிப்பிட்டு சொல்லும்போது சொல்றாங்க, எனக்கு கூட கோவம் வருது பிரபு, அது கண்ட்ரோல் பண்ண முடியல, சில நேரம் கண்ட்ரோல் பண்றேன் அப்படின்னாங்க. ஆனா நான் வந்து பகவானுக்கு சேவை பண்ணிட்டு தான் இருக்கிறேன். பகவானுக்கு நான் வந்து என்னால முடிஞ்சு அவர் அனுகிரகத்தோட நான் செயல்பட்டு இருக்கேன் அப்படின்னாங்க. அப்போ அந்த அனுகிரகம்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அப்போ நான் திருப்பி கேட்கிறேன், அனுகிரகம்னா எப்படிப்பட்ட அனுகிரகம்னா, நான் பகவானுக்கு சேவை பண்றேன், எனக்கு அவரு அனுகிரகம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், அந்த அனுகிரகம் சொன்னேன் பாத்தீங்களா, அதுவே ரசோகுணம் மாதாஜி அப்படின்னு. ரசோகுணம் மாதாஜி, என்னங்க அப்படி சொல்றீங்க அப்படின்னு. ஆமா, அப்போ அது வந்து எந்த குணத்துல வரும் தெரியுங்களா? சத்து குணத்துல வந்துடும், முக்குணங்கள்ல வந்துடுவீங்க. எதிர்பார்ப்பு இல்லாம உங்க தர்மத்தை நீங்க செஞ்சாவே போதும். நீங்க எதிர்பார்க்குறீங்க அவரு அனுகிரகம் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. அனுகிரகம் வேணும்ன்றது எதிர்பார்க்கவே கூடாது. அதுதான் பகவான் சொல்றார், என்னிடம் சரணடைவதற்கு ஏற்றாறு போல. நாம எப்படி சேவை பண்றோமோ, எப்படி நாம நடந்துக்கிறோமோ, அதுக்கு ஏற்ற மாதிரி பகவான் நமக்கு அந்த பலன் தர்றாரு. புரிஞ்சுட்டீங்களா? இப்ப நம்ம ஏதாவது ஒரு குணத்துக்குள்ள வந்துட்டோம். முக்குணங்கள்ல வரக்கூடாதுன்னு தான் பகவான் சொல்றாரு. ஆனா முக்குணங்கள் ஏதோ ஒரு குணத்துக்குள்ள வந்துட்டோம். ஆனா நல்ல குணம் எந்த குணம்? சத்துவ குணம். அந்த குணத்துல இருந்தா கூட போதும் தான் பகவான் சொல்றாரு. அந்த குணத்துல வந்திருக்கும் போது உங்களுக்கு கோபமும் வரும், பைத்தியக்காரத்தனமும் வரும், நல்லவங்களாவும் இருப்பீங்க. அப்ப அதுக்கேத்த மாதிரி தான் நம்ம லைஃப் போயின்னு இருக்கோம். உண்மைதானங்க மாதாஜி. அப்படி இருக்கும்போது நான் அதுக்கேத்த மாதிரி தான் பகவானும் கொடுப்பாரு. ஆனா பகவானே போய் குறை சொல்றது, அவர் அனுகிரகம் வேணும். அவர் அனுகிரகம் எப்படி வரும்? நீ என்ன செயல்படுற அதை வச்சுதானே கொடுப்பாரு அனுகிரகம். அது அவரா கொடுக்கல, நாமளா செய்து அது தேர்ந்தெடுக்கிறோம், நாம தான் தேர்ந்தெடுக்கிறோம். ஆனா பகவானை போய் நம்ம குறை சொல்றோம் இல்லைங்களா? அது ரொம்ப அழகா சொல்றாரு, என்னிடம் சரணடைவதற்கு ஏற்றாறு போல நான் அனைவரும் பலனளிக்கிறேன். பிதாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியை பின்பற்றுகின்றனர். ரொம்ப அற்புதமா சொல்றாரு பகவான். அப்ப எப்படிப்பட்ட நாம என்ன மாதிரி சேவை பண்ணோம் பாருங்க. என்ன மாதிரி சேவை பண்ணும்? இந்த படத்துல இருக்க மாதிரி. ஒரு நிமிஷம் இருங்க. இந்த படத்துல இருக்க மாதிரிதான் இல்ல, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டின் கீழ் பக்தி தொண்டினை பயிற்சி செய்வதால் எல்லா விதமான பௌதீக பற்றுதல், அதாவது பௌதீக பற்றுதல் இல்லாமல் ஆன்மீக தனித்தத்துவத்தை கண்டு பயம், சூன்யவாத தத்துவத்தினால் எழும் விரக்தி ஆகியவற்றின் விடுபட்டு உன்னத நிலை அடைய முடியும். அதன் பின் இறுதியில் பரமபுருஷ திருநாட்டை சென்றடையலாம். இப்ப பாத்தீங்கன்னா இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, இந்த பௌதிக பற்றுதல், ஆன்மீக தனி தத்துவத்தை கண்டு பயம், அதே மாதிரி சூன்யவாத தத்துவத்தால் எழும் விரக்தி ஆகியவற்றிலிருந்து, இந்த இடத்துல ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன தெரியும்னா, நான் நிறைய பேருக்கு சொல்லுவேன் அடிக்கடி, ஒரு கோவில போனா, பகவானே நான் மொட்டை அடிச்சுக்கிறேன், என் முடிய காணிக்க கொடுக்குறேன். தலைமுடிய கேட்டாரா பகவான்? திருப்பதியில வந்துன்னா அது ஒரு புராணம், அது ஒரு இதிகாசத்துல ஒரு கதையில அது பகவான் அது விரும்பி கேட்டாரு. அதனால அந்த தலைமுடிய திருப்பதியில ஃபேமஸ். அது எல்லா கோயிலும் யாருமே கேட்கல, எந்த கடவுளும் கேட்கல. அந்த இடத்துல புராணத்துல தலைமுடிய திருப்பதியில கேட்கறாங்க. அதனால திருப்பதியில போறவங்க மொட்டை அடிப்பாங்க. அது வழக்கம். அது எல்லா கோயிலையும் மொட்டை அடிப்பாங்க, எல்லா கோயிலையும் மொட்டை அடிப்பாங்க. அது அப்ப இவன் சொல்றான், நானு முருகப்பெருமானுக்கு பழனிக்கு நான் மொட்டை வருஷம் 3 மொட்டை 4 மொட்டை போடுவேன், ஆனா என் லைஃப்ல இவ்வளவு பிரச்சனை வருதுன்னு. ஏன்னா அவரா மொட்டை போட சொன்னாரு, அவரா மொட்டை போட சொன்னார். எங்க சொல்லியிருக்கிறாரு? எங்கேயுமே சொல்லப்படலை. ஆனா இவங்களா மொட்டை போட்டுக்கிட்டு அழகு குத்திக்கிட்டு என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு போய் நிற்பாங்க, அவரை போய் திட்டி கிடப்பாங்க. எனக்கு அது போச்சு இது போய். அது என்ன காரணம்னா சூன்யவாத தத்துவத்தால், அதாவது இந்த மாயத்தால கட்டுண்டு ஏதாவது ஒண்ணு செய்யணும், ஏதாவது ஒண்ணு வித்தியாசமா செய்யணும்னு போய் அதுல போய் எழும் விரக்தி அல்லது ஆகியவற்றை விடுபட்ட உன்னத நிலை அடைய முடியும். அந்த நிலையிலிருந்து நம்ம வெளியே வரணும்னா ஹரிபக்தி தான். அந்த சூன்யவாதத்திலிருந்து வெளியே வரணும், அந்த மாய கோட்பாட்டுல இருந்து நம்ம வெளியே வரணும் இல்லைங்களா? அப்பதான் பகவான் கிட்ட போய் நம்ம சரணாகதி அடைய முடியும். வாரத்துல ஒரு நாளாவது ஏதாவது ஒரு கோவில போய் உங்களால முடிஞ்சதுக்கு சேவை பண்ணுங்க. கிச்சன் சேவை பண்ணுங்க, கோவிலை சுத்தப்படுத்துங்க, கோவில மலர் கட்டி கொடுங்க, பகவானுக்கு ஒரு பூ வாங்கி போய், நீங்க வாங்கலன்னு பரவாயில்ல, கோவில வாங்கி வச்சிருப்பாங்க, ஐயா நான் மலர் ஜோடிச்சாரன், பூ ஜோடிச்சாரன், ஏதாவது செய்யுங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்க. அவர் ட்ரெஸ் கொடுப்பாங்க, ட்ரெஸ்ஸை வாஷ் பண்ணி கொடுங்க.
ட்ரெஸ்ஸை வாஷ் பண்ணி கொடுங்க, ஏதாவது ஒண்ணு செய்யுங்க, சேவை பண்ண வாரத்துல ஒரு நாள் இது என்னுடைய தர்மம் அப்படின்னு நினைச்சு செயல்படுங்க. கண்டிப்பா நம்ம லைஃபே சேஞ்சஸ் ஆகும். எதிர்பார்ப்பு இல்லாம செயல்படணும் இல்லைங்களா? அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஜெபிங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கீர்த்தனத்துல கலந்துக்குங்க. உங்களை முடிஞ்ச வரைக்கும் பகவத்கீதை 4 பேருக்கு உபதேசம் பண்ணுங்க, புக்கு வாங்கி கொடுங்க, ஏதாவது ஒண்ணு செய்யுங்க. இந்த மாதிரி 4 விஷயங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக நாம இந்த மாயாவதி, இந்த சூன்யவாதத்தை வந்து நம்ம வெளியே வர முடியும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. யாருக்காவது பக்குவம் அடைய வேண்டும், வேறு எதுவும் வேண்டாம். ஏதாவது வேணுமா நமக்கு? எதுவுமே யாருக்காவது எதுவுமே நம்ம பக்குவம் அடையணும் அதுன்னா அவசியமே இல்லை. நம்ம பகவானுடைய கிருஷ்ணரோட உணர்வோட நம்ம செயல்பட்டா போதும். நம்ம கண்டிப்பா நம்ம பக்குவம் அடையும். நம்மளுடைய செயலும் நம்மளுடைய எண்ணமும் நம்ம பேசுற வார்த்தைகளும் சரி மற்றவங்களை சாந்தப்படுத்தும், மற்றவங்களை கோபப்படுத்தவே படுத்தாது இல்லைங்களா? அப்ப பகவான் கிருஷ்ணர் அவர்களை விருப்பத்திற்கு ஏற்றார் போல அருள் பாலிக்கிறார் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ பலவிதமான ஆசைகள், பல நோக்கு உழைப்பாளி, பணம் சம்பாதிக்கணும், எப்படியாவது ஓடி ஓடி ஆடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். ஒருத்தர் பிரம்ம நிலை அடையணுங்கிறான், ஒருத்தன் பரமாத்மா கிட்ட போகணுன்றான், ஒருத்தர் பகவான் கிட்ட போகணுன்றான். ஒரு பலவிதமான ஆசைகள் எல்லாருமே இருக்கு. இந்த எல்லா ஆசைகளுமே வந்து பாத்தீங்கன்னா பௌதிக ஆசையில இதுவும் ஒண்ணு. கர்மிகளோட ஆசைகள் இதெல்லாம். இது நாங்க பகவான்கிட்ட போறது கர்மிகள் ஆசைன்றீங்களா? ஆமா, பகவான்கிட்ட முறையிடுற, நான் உன் லோகத்துக்கு வரணும், உன்னு கோலோகுல விருந்தாவனத்துல நான் நிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் பகவான்கிட்ட கட்டளையிடுறான். நான் உங்ககிட்ட வரப்போறேன், எனக்கு நான் இப்ப செய்ய போறேன், இந்த நீ சொன்ன மாதிரி நான் செய்யறேன், எனக்கு நான் அந்த கோலத்தை வேணா. அது வந்து கடமை, அது தர்மம் கிடையாது அது இல்லைங்களா? பகவான்கிட்ட முறையிடக்கூடாது. அவரே சொல்லிட்டாரு, காற்றை கொடுத்துட்டேன், மண்ணை கொடுத்துட்டேன், பொண்ணை கொடுத்துட்டேன், தண்ணியை கொடுத்துருக்கேன், நிலத்தை கொடுத்துருக்கேன், அப்பா அம்மா கொடுத்துருக்கேன், சமுதாயத்தை கொடுத்துருக்கேன், அதாவது கீதையை கொடுத்துருக்கிறேன், வேதத்தை கொடுத்துருக்கேன். உனக்கு என்னதான் இன்னும் வேணும்? உனக்கு என்னதான் வேணும்? சரிவர நீ பண்ணு, உன்னுடைய சேவையை சரிவர பண்ணு, உன் கடமையை நீ சரிவர பண்ணு. அதான் சொல்றாரு பகவான். ஆனா நமக்கு என்ன ஆசை? பணம் சம்பாதிக்கணும், பிரம்ம நிலை அடையணும், பரமாத்மாவோட ஐக்கியமாகணும், பகவானை போய் அவர் லோகத்துல போய் உட்காந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. இது எல்லாமே ஆசை, பலவிதமான ஆசைகள். இந்த ஆசையெல்லாம் நிராகரிக்கணும். நம்முடைய தர்மம் என்ன? எதிர்பார்ப்பில்லாம பகவான் சேவை பண்ணும். இந்த சேவை தான் இதை நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன். பகவத்கீதை படிக்கிறவங்க, உபதேசம் பண்றவங்க, அதுதான் இந்த ஸ்லைட் அடிக்கடி எல்லாரும் போட்டு காட்டுவாங்க. இது நான் ஸ்பெஷலா பண்ணது. இது ஸ்லைட் நான் பண்ணது. இது என்னன்னா, இந்த மாதிரி பக்தி பகவானுக்கு கொடுக்கணும். பகவத்கீதை சொல்லிக் கொடுப்பாங்க, உபதேசம் பண்ணுவாங்க, பண்ணிட்டு வீட்டுல போனோடனே, எப்பா எனக்கு பகவான் அனுகிரகம் கிடைச்சதுப்பா அப்படின்னுவாங்க. அனுகிரகம் கிடைச்சது, அவரு அனுகிரகத்தால தான் இதெல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரு அனுகிரகம் எதிர்பார்த்து பண்றான் பாத்தீங்களா? அப்ப என்ன அர்த்தம்? அது அப்ப ஏதோ ஒரு ஆசை இல்லைங்களா? ஆனாலும் பகவான் என்ன சொல்றாரு? என் மேல ஆசை வச்சு என்கிட்ட கேளு, அது தரேன்றாரு. அப்ப அது என்ன குணம்னா, இந்த பிறவில முத்தி கிடைக்காது, அடுத்த பிறவில கண்டிப்பா முத்தி கிடைக்கும் அப்படின்றாரு. இது 6வது அத்தியாயத்துல நம்ம படிப்போம், இதை பத்தி படிப்போம். அதுதான் சொல்ற, சத்துவ குணத்துல வா, உனக்கு கோபம் வரும், அதே மாதிரி எல்லா விதமா செயல் பண்ணுவ, ஆனாலும் நீ சத்துவ குணத்திலையும் நீ செயல்படுவ. 90% சத்துவத்தில் செயல்படுவ, மீது 10% கோவப்படுவ. அந்த கோபம் வந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனா சத்துவத்துல செயல்பட்ட இல்லையா, அதனால உனக்கு அடுத்த உடல் நல்ல உடல் கிடைக்கும் அப்படின்றாரு. இது 6வது அத்தியாயத்துல படிப்போம் நாம இதை பத்தி. ஓகேங்களா? அப்போ எல்லாருக்கும் பலவிதமான ஆசைகள் நமக்கு இருக்கு. பகவான் லோகத்துக்கு போகணும் எல்லாருக்கும் ஆசைப்படுவோம். 99-100% எல்லாருமே ஆசைப்படுவாங்க. ஆனா எதிர்பார்ப்பு இல்லாம நம்ம சேவை செய்யணும், அப்பதான் அந்த லோகத்துக்கு போக முடியும் இல்லைங்களா? அதுதான் கீதை நமக்கு ரொம்ப அழகா அந்த விஞ்ஞானத்தை நம்ம கொடுக்குது. ஓகேங்களா? பகவானுக்கு கொடுக்குறோமா, கோயிலுக்கு போறோமா, ஹரே கிருஷ்ணா. அங்கிரீஷ் மகாராஜா மாதிரிதான். அங்கிரீஷ் மகாராஜா என்ன கேட்கறது தெரியுமா பகவானு கிட்ட? பகவானே, நான் உன்கிட்ட எதுவுமே நான் கேட்கல, அதுக்கு நான் வரவே இல்லை, நான் ஒண்ணு மட்டும் உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், என்ன புழுவா கூட படைச்சிக்கோ. பாதாள லோகம் இது இல்லையா, அதெல்லாம் பாதாள லோகம், அந்த லோகத்தோட என்னை படைச்சிக்கோ, எங்க வேணாலும் என்னை படைச்சிக்கோ, அதுக்கு நான் ரெடி. ஆனா எந்த லோகத்துல என்ன படைச்சாலும் இந்த ஆத்ம ரூபத்துல உனக்கு நான் சேவை பண்ணணும், உன் ஹரிநாமத்தை நான் சொல்லிக்கிட்டே இருக்கணும், அந்த மாதிரி உடல் மட்டும் கொடு பகவானே அப்படிங்கிற. உன் லோகத்துக்கு வச்சுனா அது உன்னுடைய இஷ்டம், நீ பாதாளோகத்துல வச்சுக்கினா அது உன்னுடைய இஷ்டம் அப்படி கேட்கறான் பாத்தீங்களா? எதிர்பார்ப்பு இல்லாம பக்தி கேட்கறான் பாருங்க, அவன் தான் பகவத் பக்தன். இல்ல நான் உன் லோகத்துல வந்து சேவை பண்ணும், உன் கூடவே இருக்கிறேன்னா அதுவும் பிரேம பக்தி கிடையாது, அது மோக பக்தி. அந்த பக்தி என்ன ஆகும் தெரியுங்களா?
உடல் வேற உடல் தான் கிடைக்கும் நமக்கு. அதுதான் பகவான் சொல்றாரு. பலவிதமான ஆசைகள் நமக்கு இருக்கு. அந்த ஆசையை நாம பகவானுகிட்ட போறதுனா கூட மோகம் இல்லாத பக்தியை கொடுக்கணும். மோகம் இல்லாத பக்தி கொடுக்கணும். மோகம் போது அப்ப நம்மள மூட நம்பிக்கையில கொண்டு போய் விட்டுரும் நம்மள, இல்லைங்களா? அப்ப 5 விதமான ரசங்கள், உறவுகள் இருக்கு பகவான் கிட்ட. அடிக்கடி நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, பகவான்கிட்ட உறவு வச்சுங்க. உறவு வச்சிருக்கும் போது எதிர்பார்ப்பு இருக்காது. உறவும் போது இல்லைங்களா, எதிர்பார்ப்பே இருக்காது பகவான் கிட்ட மட்டும். என்ன சொல்லுவோம், சாந்தமான பக்தர்கள். பசுமாடு மாதிரி. பசுமாடு சாந்தமா இருக்கும் இல்லைங்களா, ரொம்ப அமைதியானது. அதை பத்திலாம் ஒரு ஒரு ஆர்டிக்கல் நான் படிச்சேன் நானு. ஒரு பசுமாடு, அது ஒரு நம்மளுடைய ஒரு டியூட்டிஸ் தான். அவரு இஸ்கான் டியூட்டிஸ். அவர் என்ன பண்றாருன்னா, அவர் வந்து வெளிநாட்டுக்காரர், அவரு அமெரிக்கன். அவர் என்ன பண்றாரு, ஆராய்ச்சி பண்றாரு. இந்த பசுமாட்டுகளுக்கு ஏன் வந்து பகவான் வந்து இந்த பசுமாடை தேர்ந்தெடுத்தார், அதுகிட்ட என்ன அற்புதங்கள் இருக்கு. அதே மாதிரி இந்திய கலாச்சாரத்துல பசுமாட்டுக்குன்னு ஒரு தனி தத்துவம். பசுமாடை வந்து தொட்டு கும்பிடுறாங்க, அது கோமியத்தை குடிக்கிறாங்க, இதெல்லாம் இது பண்றாங்களே, அதோட சாணத்தை வந்து வீட்டெல்லாம் புழுவுறாங்களே, மொழி வைக்கிறாங்களே, இதெல்லாம் பண்றாங்களே, இதெல்லாம் புனிதமானதான்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சி பண்றாரு. ஆராய்ச்சி பண்ணும்போது அவர் என்ன பண்றாரு, நம்ம உடல்ல நம்ம ஸ்கேன் எடுப்போம் இல்லையா, ஸ்கேனுக்கு இசி ஸ்கேன் இதெல்லாம் எடுக்கிறாங்க, இசிஸ் எல்லாம் எடுக்கிறாங்கல்ல, அங்கங்க இதெல்லாம் ஒட்டி ஒட்டி பண்ணுவாங்க. அது மாதிரி ஒரு ஹியூமன் பர்சன், சாதாரண ஒரு மனுஷனை அங்கங்க வச்சுறாங்க. பிரெயினுக்கு, ஹார்ட்டுக்கு, அதே மாதிரி எங்கெங்க ப்ரெஷர் உற்பத்தி ஆகுது, இந்த இதெல்லாம் வச்சு ஒரு ஒரு 20 மீட்டர் ஆல்ரெடி 60 அடி தள்ளி ஒரு பசுமாடு அங்க இருக்கு. கன்றுக்குட்டியோட ஒரு பசுமாடு அங்கே வச்சுட்டாங்க. இவர் இங்க இருக்கிறாரு. அப்போ அவருடைய ப்ரெஷர் என்ன, அவருடைய என்ன திங்க் பண்றாரு, பிரெயின் என்ன மாதிரி ஆக்டிவேட் ஆகுது, அதே மாதிரி அவரோட ப்ரெஷர் எப்படி இருக்கு, ஹார்ட் ஃபங்க்ஷன் எப்படி இருக்கு, இதெல்லாம் சர்ச் பண்றாங்க. அவர் மானிட்டர் பண்ணிட்டே இருக்காங்க. முதல்ல ஒரு 60 அடி, அப்புறம் ஒரு 40 அடி, அப்புறம் 30 அடி, அப்படியே 10 அடியே முன்ன போகும்போது பாத்தீங்கன்னா 60 அடியில் இருக்கும்போது வந்து அவருடைய மைண்ட் வந்து பாத்தீங்கன்னா பௌதிகத்தில் இருக்கு. ஏதோ ஒன்று ஆசைப்பட்டுக்கிட்டே, ஏதோ ஒன்று கேட்டுக்கிட்டே இருக்கு, ஏதோ ஒன்று இருக்குது. அதே ஒரு 50 அடி போகும்போது இப்போ ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்மல் ப்ரெஷர் வருது, பிரெயினும் வந்து நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் பசுமாடு, இன்னும் கொஞ்சம் 30 அடி, 20 அடி, 10 அடி போன உடனே அவனுடைய உடல் அப்படியே ஃபுல் கம்ப்ளீட் மாற்றம். பசுமாட்டுக்கு அது பாட்டு கன்றுக்குட்டியோட பால் குடிச்சு நின்று இருக்கு. 10 அடி போயிட்டாரு அந்த மனுஷன், அந்த ஹியூமன் பர்சன். 10 அடி முன்ன போட்டவன அவருடைய ப்ரெஷர் எல்லாம் குறைஞ்சிடுச்சு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பிரெயின் வந்து எதிர்பார்ப்பே இல்லை. அவருடைய மைண்ட் வந்து ஃபுல்லா வந்து பகவான் கிட்ட போகுது, அந்த பசுமாடு கிட்டே போகுது. அப்புறமா பசுமாடோட ஃப்ரண்ட் பக்கம் தொட்டா ஒரு ப்ரெஷர் இருக்கு, அதே பேக் சைட்ல தொட்டா ஒரு ப்ரெஷர் இருக்கு. வாழை தொடும் போது பாத்தீங்கன்னா அங்க ஒரு ப்ரெஷர் டெவலப் ஆகுது. அவருக்கு ப்ரெஷர் டெவலப் ஆகுதுன்னா நார்மலா ஆயிடுச்சு. அப்படியே பேக்ல, ஃப்ரண்ட்ல வரும்போது கொஞ்சம் ஹை, பேக்ல வரும்போது அப்படியே நார்மல் ஆயிடுச்சு. அப்போ பசுமாட்டு கிட்ட அவர் என்ன பண்றாரு, ஒரு 3 ரவுண்டு வாடுன்றார். 1 ரவுண்டு, 3 ரவுண்டு வந்துட்டு வாழை தொடும் போது பாத்தீங்கன்னா அவரு அவ்வளோ மைண்ட் ஃப்ரீ மைண்ட் ஆயிடுது, ப்ரெஷர் அப்படியே கம்மி ஆயிடுது, அவருக்கு ஃபுல் சேஞ்சஸ் ஆயிடுது அந்த மனுஷனுக்கு. இது நான் சொல்லல, இது சயின்ஸ் சொல்லுது. ரொம்ப அந்த ஆர்டிக்கல் நான் படிச்சேன் நான். இது நம்ம அவர் அந்த கேசட்டே வச்சிருக்காங்க. ஸோ எது சொல்லனா, பசுமாட்டை நாம ஒரு 3 வளம் வந்து வாழையும் தலையும் தொட்டு அதை வணங்கினாவே போதும் நமக்கு. அதுதான் சாந்தமான உறவு இல்லைங்களா, அந்த உறவு பகவான் வச்சிருக்காரு. ரொம்ப அதுதான் பகவான் வந்து அவர் இந்த மாதிரி இடையகுல சிறுவனாக அவதாரம் எடுத்தார் இல்லைங்களா. அதே மாதிரி தாசியம், பகவானுக்கு தொண்டு மனப்பான்மையோடு இருக்கணும். பகவானுக்கு தொண்டு பண்ணணும். எப்படி நம்முடைய இவன் இருக்கான் இல்லையா, அர்ஜுனன் மாதிரி தாசன், ஹனுமான் மாதிரி இருக்கும். இப்படி அனுமான் எப்படி இருப்பார் பகவானுக்கு, ராமபிரானுக்கு, அந்த மாதிரி இருக்கணும். நாம் தொண்டு பண்ணணும் பகவானுக்கு. பகவானுக்கு நண்பராக இருக்கணும். கோபிகர் மாதிரி இருக்கணும். 2 அர்ஜுனன் இருக்கான் பகவானுக்கு. அது மாதிரி கோபிகர் மாதிரி பகவானுக்கு நாமும் நண்பரா இருக்கலாம், பெற்றோரா இருக்கலாம். பகவானுக்கு என் மகனாக வாடா நீ அப்படின்னா வந்துருவாரு. அந்த மாதிரி பகவானுக்கு சிநேகம் வைக்கணும். பகவானை காதல் பண்ணலாம், லவ் பண்ணலாம். அவரையே கணவனா அடையலாம், அவரையே மனைவியை அடையலாம். அவரை எல்லா உறவுக்கும் ரெடியா இருக்கிறார். இந்த 5 விதமான ரசங்கள், உறவு முறையை வச்சு பகவானுக்கிட்ட பக்தி கொடுத்து பாருங்களேன். அதுதாங்க உயர்ந்த பக்தி. பகவானை தள்ளி வைக்காதீங்க, உறவு வச்சுங்க. பகவான்கிட்ட உறவு வச்சு நீங்க கொண்டாடி பாருங்க. பகவான் அவ்வளோ நம்ம எல்லா விதமான மாற்றங்கள் ஏற்படும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. அதாவது எல்லா ஆன்மீக பாதைகளுக்கும் ஒரே இலக்கு என்னன்னா அழைத்து செல்வது அல்ல. இதுதான். இப்ப 4 விதமான ரோடு இருக்கு இல்லைங்களா. இந்த 4 விதமான ரோடு ஏதாவது ரோடு தான் போக முடியும். எல்லா ரோட்லயும் போனா போக முடியுமா?
இல்லைங்களா? எல்லா ரோட்லயும் போக முடியுமா? ஏதாவது ஒரு ரோடு தான் போக முடியும் பகவானுக்கிட்ட, இல்லைங்களா? அது மாதிரி ஒரு ரோடை இலக்கம் பண்ணுங்க. நம்முடைய இலக்கு என்ன? பகவான லோகம். நான் சத்துவத்துல போறேன், ரசோல போறேன், தம்முல போறேன், இந்த குணத்துல போறேன், அதெல்லாம் வேணாம். நம்முடைய சேவை தர்மமா இருக்கணும். கடமையா சேவை பண்ணாதீங்க, தர்மமா சேவை பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். இவ்வுலகில் இத்தகைய செயல்களில் விரைவில் பலன் கிடைப்பது சாத்தியம். சரிங்களா? இந்த பலன் இதை வந்து இப்ப தேவர்களை வழிபாடு பண்ணும்போது நமக்கு கண்டிப்பா நமக்கு பலன் கிடைக்கும். கிடைக்கிறது உண்மைதான். ரொம்ப ஃபாஸ்டா கிடைக்கும். ஆனா அது வந்து நிரந்தரம் கிடையாது. தேவர்களை வழிபாடு பண்றது, பித்தர்களை வழிபாடு பண்றது நம்முடைய கடமை தானே வச்சா நம்மளுடைய தர்மம் கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுங்க. அது நிலையற்றது, நிலையானது கிடையாது. பகவானை வணங்குறதும் பகவான் லோகத்துக்கு போறதும் நிலையானது. பித்ருகளை வணங்குறது தற்காலிகமானது. தேவர்களை வழிபாடு பண்றது தற்காலிகமானது. ஆனா அது நம்ம பலன் கிடைக்கிறது உண்மைதான். என்ன மாதிரி பலன் சொல்றாரு பாருங்க. விரைவில் பலன் கிடைக்கும், ஆனால் தற்காலிகமான விஷயங்கள் மீது அதீத ஆசை கிடைக்கும், இல்லைங்களா? தற்காலிக தலைவர்களை வழிபடுதல், நிரந்தர திரிவுக்கான பகவான் கிருஷ்ணன் மீது ஆவல் இல்லை. இப்ப இந்த மாதிரி மக்களை ஏன் பகவான் கிருஷ்ணன் மற்றவர்களை வழிபடுகிறாங்கன்னா இந்த மாதிரி பேராசை, ஆசை உடனே கிடைக்கும், உடனே நிறைவேற்ற முடியும், இல்லைங்களா? அந்த மாதிரி விரைவு பலன்களுக்காக நாம என்ன பண்றோம்? இந்த மாதிரி ஆசைகள் நம்ம பண்றோம், இல்லைங்களா? பலவிதமான ஆன்மீக முறைகள் பல விஷயங்களை உணர வைப்பது அல்ல, அனைத்துமே பகவான் கிருஷ்ணர் வெவ்வேறு நிலைகள் உணர வைப்பது. அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த உறவு முறை, அதாவது நம்ம இந்த உறவு முறை வச்சிருக்கும் போது பாத்தீங்கன்னா கண்டிப்பாக பகவானுக்கிட்ட பிரம்ம நிலை அடைய முடியும், பகவானுடைய லோகத்துக்கு போக முடியும், அதே மாதிரி பரமாத்மாவையும் அடைய முடியும். அதை நல்லா புரிஞ்சுங்க. பிரம்ம நிலை வேற, பிரம்ம நிலை என்றது வேற, பரமாத்மாவை அடைகிறது வேற. அதை நல்லா புரிஞ்சுங்க. பகவான் லோகத்துக்கு போறது வேற வேற. நீங்க வித்தியாசமாக அப்படின்னா நீங்க இதுக்கு மேல லெவல் 3 உபநிஷங்கள் படிக்க படிக்கதான் நீங்க விவரமா புரியும். இதுல ரொம்ப அவ்வளவு விளக்கம் கொடுக்க முடியாது. விளக்கம் கொடுத்தீங்கன்னா எனக்கு குழப்பம் அடைவீங்க. அதனால உங்களுக்கு போக போக இதை பத்தி பிரம்ம நிலை அடைஞ்சா என்ன கிடைக்கும், பரமாத்மாவை அடைஞ்சா என்ன கிடைக்கும், பகவானை அடைஞ்சா என்ன கிடைக்கும்ன்றது உபநேசங்கள் மூலியமா நீங்க போக போக படிக்கும் போது உங்களுக்கு தெரிய வரும். ஹரே கிருஷ்ணா. புத்திசாலிகள் நிரந்தர தீர்வை தேடுவார், முட்டாள்களோ தற்காலிக தீர்வை விரைவான பலன்கள் நாட்டம் கொள்வார். முழுமையான பக்குவத்திற்கு ஆசைப்படுங்கள், பகவான் கிருஷ்ணர் முயன்று பாருங்கள், பகவான் கிருஷ்ணர் முயன்று பாருங்கள், இல்லைங்களா? நம்ம முயற்சி பண்ணணும், பகவானுக்கு பக்தி கொடுக்கணும், இல்லைங்களா? பௌதிக ஆசைகள் இருக்கலாம், பௌதிக ஆசைகள் இல்லாம இருக்கலாம், பணம் சம்பாதிக்கணும், அந்த பணத்தை எங்க கொடுக்கணும்? சமுதாய சேவை கொடுக்கணும். நமக்கு என்ன தேவை எடுத்துக்கிட்டு மற்றவங்களுக்கு கொடுத்து நாமும் அதை கொடுத்து அது பண்ணா அது வந்து பாத்தீங்கன்னா தர்மமா போகும். தனக்கேன்னு சேர்த்து வச்சுக்கிட்டா அது தன்னுடைய கடமை தான் சேர்ந்து தர்மத்தை செய்யாது. நம்ம பிள்ளைகளுக்கு பணம் வேணும், இல்லைங்களா? அவங்கள படிக்க வைக்கணும், நல்ல காலேஜ் கொண்டு போய் சேர்க்கணும், நல்ல உத்தியோகத்தில் வாங்கி கொடுக்கணும், பணம் தேவை. அளவுக்கு அதிகமா பணம் போகும்போது என்ன ஆகும் பாருங்கன்னா அது நம்மளுக்கு பிரச்சனை இல்லாம சேர்த்து விடும், இல்லைங்களா? பணம் நம்ம பிள்ளைகளுக்கு எவ்வளவு தேவையோ அதை சம்பாரிச்சு மீதியை நம்ம கொடுக்கணும். ஏங்க இப்போ வாங்குற சம்பளத்துக்கே பத்தல, நாங்க என்னங்க பண்ண முடியும்னு சொல்றது இது வந்து விதாந்தவாதம். இது விதாந்தவாதம். ஏன்னா உங்க லைஃபை நீங்க பெருசு பண்ணிக்கிட்டீங்க, உங்களுடைய வசதியை நீங்க பெருசு படுத்தினால எவ்வளவு பணம் வந்தாலும் கட்டாது. இதே பாருங்க, கிராமத்துல போய் பாருங்க, 5000 கொடுத்தா போதும், குடும்பத்தை சூப்பரா கொண்டு போவாங்க. அதே சிட்டிக்குள்ள பாருங்க 50,000 கொடுத்தாலும் பத்தாது. ஏன்னா அவங்களோட வசதிகளை விருத்தி அடைஞ்சிட்டாங்க, இல்லைங்களா? அதனால நம்ம வந்து எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது. அதை சொல்றது வந்து விதாண்டவாதம், இல்லைங்களா? அப்போ தெளிந்த புத்தி உள்ள ஒருவன் பௌதிக ஆசைகளை நிறைவேற்றவனாகவோ பௌதிக ஆசைகள் இல்லாதவனாகவோ அல்லது முக்தி விரும்பாதவனாகவோ இருந்தாலும் அவன் எல்லா வழிகளும் பரமபுருஷன் ஆகிய முழுப்பொரு கடவுளை வழிபட வேண்டும். ஸ்ரீமதி பாகவதம் 2வது கந்தத்துல 3வது அத்தியாயத்துல 10வது ஸ்லோகத்துல ரொம்ப அழகா விரிவா சொல்லப்படுது. பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுக்கணும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 3வது, அது 3 வித இயற்கை குணங்கள் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனித சமுதாயத்தில் 4 வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்ட இம்முறையை படைத்தவன் நானாயினும் மற்றற்ற, அதாவது மற்றற்ற எல்லா என்ன செயல்களையும் அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள் அப்படின்றார். ஒரு நிமிஷம். இந்த ஸ்லோகம் பாருங்க. 3 விதமான இயற்கை குணங்கள். அப்ப 3 விதமான இடி இப்படி விடுது, ஊரடாது சாமி, கமால் டிமில். இப்ப அதாவது 3 குணங்கள் சொல்ற, சத்துவ குணம், ரசோ குணம், தமோ குணம். இந்த 3 குணங்களுக்கும் செயலுக்கு ஏற்ப மனிதன் 4 விதமான சமுதாயம். இப்ப 4 விதமான சமுதாயம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன், இது மாதிரி 4 விதமான நம்ம இது பண்றார், வர்ணத்தை கொடுக்குறார், இல்லைங்களா?
அப்போ 4 விதமான வர்ணங்கள். ஒருத்தன் பிராமணன் என்ன பண்றான், அவனுடைய வேலையை அவன் பார்க்கறான், வர்ணாசி தர்மத்தை உருவாக்குறார். அதாவது அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி இல்லைங்களா. அதாவது நல்லா புரிஞ்சுங்க, பிறப்பால் கிடையாது, அவனுடைய செயலாளர் தான் பகவான் சொல்றார். நல்லா புரிஞ்சுங்க, அவருடைய செயலாளர் தான் சொல்றார். அந்த 4 வகை அதாவது செயல் மூலியமா அந்த 4 வகை வர்ணங்களை உருவாக்குறார் பகவான் அவங்களுடைய செயல் வேதங்கள் மூலியமாக. அவன் என்ன பண்றான், பகவானுக்கு சாந்தமான பக்தரா இருந்து சேவை பண்றான்னா அவன் பிராமணன். இப்போ கவர்மெண்ட்டுக்கு கரெக்டா வரி கட்டின்னு இருக்கிறான், அப்புறம் கவர்மெண்ட்டுக்கு சமுதாயத்துக்கு தொண்டு பண்ணிட்டு இருக்கான், இது மாதிரி பண்றவன் ஒரு சத்திரியன் இல்லைங்களா. அப்புறம் விவசாயம் பார்க்கிறவன், கோமாதாவை பராமரிக்கிறவன், வியாபாரம் பார்க்கிறவன் ஒரு வைசியன், எல்லா வேலையும் செய்யறவன் சூத்திரன். அந்த அவனுடைய செயலுக்கு ஏத்த மாதிரி, அவனுக்கு எண்ணத்துக்கு ஏத்த மாதிரி அவனுக்கு வந்து வர்ணங்களை கொடுத்துறார். இதில் பகவானுக்கு கிருஷ்ணருக்கும் பங்கு உண்டு, நல்லா புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா. இந்த அதீதமான பற்றுதல் இருந்து ஆசைகள் இருந்து எப்படி விடுபடுவது, அந்தந்த வர்ணத்துக்கு தகுந்த மாதிரி ஒருத்தன் செயல்பட ஆரம்பிச்சிட்டான்னா அந்த செயலுக்கு தகுந்த மாதிரி அவனுடைய கடமையை அவன் செய்யணும். அவனுக்கு கடமை தான் செய்ய சொல்ல, தர்மத்தோட பண்ண வேணான்றார், அவன் கடமையை செய்கின்றார். அப்போ வர்ணாச தர்மம் குணம் மற்றும் கர்மத்தின் அடிப்படையிலானது, நல்லா புரிஞ்சுங்க. குணம் மற்றும் கர்மத்தின் பயனால் நம்முடைய குணம் என்ன இருக்கு, அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரிதான் அந்த வர்ணம் அமையும். அவனுடைய செயல், கர்மானது அவனுடைய செயல், அந்த செயலுக்கு தகுந்த மாதிரிதான் இந்த வர்ணாசம் அடையும். நோக்கம் என்ன, மிருக நிலையிலிருந்து மனிதனை உயர்த்தி அவர்களிடம் கிருஷ்ணர், அதாவது கிருஷ்ண உணர்வை முறையாக வளர்ப்பதற்காக தான் இதை உருவாக்கினார். அப்படின்றத சமுதாயம் மேம்படுறதுக்காக தான் பகவான் இந்த வர்ணங்களை உருவாக்கினார். எப்படி உருவாக்கினார், நம்முடைய எண்ணம் எப்படி இருக்கு, நம்முடைய செயல் எப்படி இருக்கு. நம்ம பிறப்பால் இல்லை, எந்த இடத்துலையுமே பகவான் சொல்லல, 4 வேதங்களையும் சொல்லல, உபநேசங்களையும் சொல்லல, எந்த ஒரு இதுலையும் சொல்லல இவன் தான் உயர்ந்தவன் இவன் தான் தாழ்ந்தவன் சொல்லல. நீ என்ன செய்யறியோ அதுதான் உன்னுடைய நிலை, அதுதான் உன்னுடைய வர்ணம்ன்ற. பிறப்பால் என்றது உன்னுடைய பாவம் புண்ணிய கர்மத்துக்கு தகுந்த மாதிரி இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இது வர்ணாச தர்மத்துல ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் இது. அதே மாதிரி பிறப்பின் அடிப்படையிலான ஜாதி என்பது பகவத்கீதையில் மறுக்கப்படுகிறது. பிறப்பில் வந்து பிறந்தவன் என்ன வரும், எந்த குலத்தவனா பிறந்திருப்பான். ஆனா பகவத்கீதை அது அக்செப்டே பண்ணல. நீ பிராமணா பிறந்தேன்னா அது உன்னுடைய கர்மா, உன்னுடைய புண்ணிய கர்மா பாவ கர்மா, அதுக்கேற்ற மாதிரி அந்த ஜாதியில பிறந்துட்ட. அந்த ஜாதி சொல்லக்கூடாது, அந்த வர்ணத்துல நீ பிறந்துட்ட. ஆனாலும் உன் செயல் என்ன, உன்னுடைய எண்ணம் என்ன, அதுதான் உன்னை தீர்மானிக்கிறத தவிர உன்னை பிறப்பை தீர்மானிக்கல. அப்ப பிறப்பின் அடிப்படையில் ஜாதி என்பது பகவத்கீதையில் மறுக்கப்படுகிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனா இப்பதான் என்ன பண்றோம், பிராமணன் மட்டும்தான் இந்த மாதிரி பூனலை போட்டு சுத்தி நடக்கிறான், இந்த மாதிரி பூனலை போட்டு பிராமணன் மட்டும் தான் சுத்திக்கிறான், இந்த மாதிரி இது வச்சுக்கிறான். அவன் எல்லாம் பிராமணன் நம்ம சொல்றோம். அப்படி அவன் அதை கரெக்டா செயல்படுறானா, அதுதான் இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா. அவன் அதுல செயல்பட்டாதான் அவன் பிராமணன். அதெல்லாம் போட்டுக்கிட்டு இதெல்லாம் இப்ப நிறைய பேர் எங்க குடிமை வச்சிருக்காங்க, யாருமே குடிமை வைக்கிறது கிடையாது, பூனல் போட்டு சுத்துவாங்க, அவ்வளவுதான். குடிமை வைக்கிறாங்களா பிறகு. ஏன்னா இப்போ சமுதாயத்துல அது ஒரு தொல்லை இருக்கு. பூனலையே பாத்தீங்கன்னா சட்டைக்குள்ள வச்சு இங்க வச்சு மறைச்சிப்பாங்க. நாங்கெல்லாம் பூனலை போட்டு இங்க வெளியே தெரியணும், பூனல் வெளியே தெரியணும். சரி, அப்படி போடுறவன் தான் பிராமணன், வெளியே தெரிய வைக்கணும், அப்படி அந்த மாதிரி இருக்கணும் இல்லைங்களா. நம்ம நெத்தில திலக்கு இருக்கணும், திலக்கு இல்லாம இருக்கக்கூடாது. ஒரு பிராமணன திலக்கு இருக்கணும், ஒரு சிகா இருக்கணும், அதே மாதிரி கண்டி மாலை போடணும் இல்லைங்களா. அப்ப ஜாதியின் அடிப்படையிலான வர்ணங்கள் கிடையாது, ரொம்ப இம்பார்ட்டன்ட் புரிஞ்சுங்க. பிறப்பின் அடிப்படை ஜாதி என்பது பகவத்கீதையிலே மறுக்கப்படுகிறது. யார் ஒருவர் இந்த எல்லைக்கு உட்பட்ட அளவிற்கு அப்பால் உள்ள பரமபுருஷ பகவானை பற்றிய ஞானத்தில் அடைகிறாரோ அவரே வைஷ்ணவர். ரொம்ப அழகா சொல்றாரு, வைஷ்ணவர் என்பது மிக உயர்ந்த நிலை, அந்த நிலையை அனைவரும் அடலாம். இப்ப சொல்றாரு பாருங்க, சூத்திரனா பிறந்தவங்க கூட இந்த நிலையை அடைய முடியும். இதுதான் பகவத்கீதை சொல்லுது. சூத்திரனா பிறந்தா கூட அவன் வைஷ்ணவராக முடியும். எப்படி, அவனுடைய எண்ணங்களால அவனுடைய செயலால அடைய முடியும்ன்றதான் பகவான் இந்த கீதை மூலியமா நமக்கு உபதேசம் பண்றாரு இல்லைங்களா. கண்டிப்பா எல்லாராலும் முடியும். அவன் எப்படி இருக்கணும், அப்போ பகவத் பக்தனா இருக்கணும், பக்தனா இருந்து செயல்படும். இதில் கிருஷ்ணருக்கு என்ன பங்கு இருக்கு? கிருஷ்ணர் உயிர் வாழின் ஆசைகள் மற்றும் செயல்களில் கட்டுப்படுத்துகிறாரா? இல்லையா. அவர்கள் தங்கள் குணம் மற்றும் கர்மங்களை ஏற்றாறு போல வேலை செய்கிறார்கள். அவங்களுக்கு குணம் என்ன, ஏவா நான் இந்த வேலையை செஞ்சா போதும்பா, நான் போய் கவர்மெண்ட்ல வேலை செய்யணும் அவசியம் இல்லை, புரியுதா, நான் போய் இராணுவத்துல போய் சேரணும் அவசியம் இல்லை, எனக்கு இந்த வேலை கிடைச்சிருக்கு, 50,000 சம்பளம் கொடுக்குறான், இந்த வேலையை பார்த்தேன். அப்ப என்ன வேலை அது என்ன வர்ணத்துல போகும்? சூத்திரன்.
அவர் சத்தியனா இருந்திருப்பார், பிறப்பால் பிராமணா இருந்திருப்பார், பிறப்பால ஒரு வைஷ்ணவரா இருந்திருப்பார், வியாபாரம் பார்க்கணும் இருந்திருப்பார். ஆனா என்ன பண்றாரு, ஒரு ஆபீஸ்ல போய் வேலை பார்க்கறாரு. அவருக்கு அதிகமான சம்பளம் தான், இந்த சம்பளமே எனக்கு போதும்னா அது சூத்திரனோட வேலை. ஆனா அந்த கடமையை நீ சரி வேலை பண்ணணும். இல்லைங்களா? அதுதான் சொல்றாரு. இல்லை, அவர்கள் தங்கள் குணம் மற்றும் கர்மங்களுக்கு ஏற்றா போல வேலை செய்கிறார்கள். கிருஷ்ணர் படைக்கிறார், கிருஷ்ணர் செயல்படுவதில்லை. அதை புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதை இந்த பாயிண்ட் தான் நம்ம புரிஞ்சுக்கணும். பகவானுக்கு இது பங்கே கிடையாது. அப்பா, நான் உனக்கு 4 தர்மத்தை கொடுத்துட்டேன், 4 வேதங்களையும் கொடுத்துட்டேன், 4 உபநேசங்களை கொடுத்துருக்கேன், இதெல்லாம் பக்குவம் அடைந்து இனி செயல்படுன்ற உன்னுடைய கர்மத்தில் பண்ணுன்றார். அப்போ உயிர் வாழி ஆசைப்படுகிறார்கள், கிருஷ்ணர் அனுமதிக்கிறார். நான் பிராமணனா பிறந்துட்டேன், நான் ஒரு ஆபீஸ்ல ஒரு 50,000 சம்பளம் கொடுக்குறான்ப்பா, 1 லட்சம் சம்பளம் கொடுக்குறான்ப்பா, நான் அந்த வேலைக்கே போறேன்ப்பான்னா அதுக்கு பகவான் அனுமதிக்கிறார். சரி போ, செய் போ, உன் கர்மத்துக்கு தகுந்த மாதிரி செய், அதுக்கு ஏற்ற உடல் கிடைக்க போகுது, அனுபவின்ற. அவ்வளவுதான். நல்லதா கெட்டதை நீ தான் அனுபவிப்பார், நான் கிடையாதுன்றார். ஆனா என்னுடைய அம்சம் தான் என்பவர். இல்லைங்களா? அப்ப ஜட இயற்கை வசதி செய்கிறது. அப்போ இந்த பௌதிகமான செயல்பாடு அதுக்கு நமக்கு துணை கொடுக்குது. அப்ப குணத்துக்கு தகுந்த மாதிரி தான் நாம செயல்படுவோம். ஆனா அப்புறம் என்ன பண்ணுவோம், கிருஷ்ணரை திட்டுறோம் இல்லைங்களா? பொறுப்பேற்றுக் கொள்வோம், கிருஷ்ணர் மேல் பழி போடுது நிறுத்துவோம். பகவானை பழி போடக்கூடாது. என்னை ஏன் இப்படி படைச்ச, எனக்கு ஏன் இது மாதிரி பிள்ளையை கொடுத்த, எனக்கு ஏன் பணத்தை கொடுக்கல, எனக்கு ஏன் இந்த மாதிரி இது சொத்தை கொடுத்த, எனக்கு ஏன் சொத்தே கொடுக்கல, எனக்கு ஏன் உறவே கொடுக்கல, அவரையே பேர சொல்றோம். அப்ப எவ்வளவு பெரிய அபத்தம் இல்லைங்களா? அது மாதிரி சொல்லாமா? சொல்லவே கூடாது. இதெல்லாம் நாம தான் தேர்ந்தெடுக்கிறோம், பகவான் தேர்ந்தெடுக்கல, நாம தான் தேர்ந்தெடுக்கிறோம். ஆனா என்ன பண்றோம், அவர் மேல பழிய போறோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆன்மீக வாழ்க்கையின் சாரமே நம்முடைய தனி சுதந்திரத்தை சரியாக உபயோகித்தார். நமக்கு பகவான் சுதந்திரம் கொடுத்திருக்கிறாரு. இதே இதுல போய் அரேபியால போய் கோவில்ல போய் அங்க மக்கால போயோ அந்த அரேபியன் கண்ட்ரில போயோ அல்லாவையும் அந்த சமுதாயத்தையும் குறை சொல்ல முடியுமா? உடனே தூக்குல போட்டுருவாங்க. அங்க சுதந்திரமே கிடையாது, பெண்களுக்கு சுதந்திரம் கிடையாது, யாருக்குமே சுதந்திரம் கிடையாது, பேசுறதுக்கும் சுதந்திரம் கிடையாது மதத்தை பத்தி. ஆனா நம்ம ஊர்ல பாருங்க, நாத்திகவாதியும் இருப்பான், ஆன்மீகவாதியும் இருப்பான், பக்கத்து வீட்டுக்காரனா இருப்பானுங்க. ஆனா பாத்தீங்களா, அவன் பாட்டுன்னு அவன் வேலையை செஞ்சு இருப்பாங்க. ஏன்னா நமக்கு சுதந்திரம் கொடுத்துருக்கு. நம்மளுடைய சனாத தர்மத்துல சுதந்திரம் இருக்கு. அந்த சுதந்திரத்தை நாம கரெக்டா யூஸ் பண்ணணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதோட கிளாஸ் நிறுத்திப்போம். நாம நாளைக்கு 14வது ஸ்லோகத்துல படிப்போம். 7 ஸ்லோகம் தான் படிச்சோம் இல்லைங்களா? நிறைய பேசிட்டோம். நாளை இன்னும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் சாந்தமா போவோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதராய கிருபா சிந்து ஏவ சபனா பாவனீய வைஷ்ணவ நமோ நம. ஜெய்